ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரி நம்ம கடைசியா பார்க்கலாம். ஸோ இது கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கொண்டு போலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்ப நாம கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது இந்த அதாவது பிரசாதத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பகவானுக்கு நாம கிச்சனை எப்படி வச்சுக்கணும், நம்ம சமையலறை எப்படி வச்சிருக்கணும், அப்படி நம்ம இந்த பழங்கள் விளைய காய்கறிகள் வகையெல்லாம் எப்படி நாம பகவானுக்கு எப்படி நாம நெய்வேத்தியம் பண்ற பிரசாதம் பண்றது எப்படி நாம எந்தெந்த காய்கறிகளை நம்ம கொடுக்கணும் பகவானுக்கு அப்படிலாம் நம்ம போன வாரம் பார்த்தோம். அதோட கண்டினியூட்டி நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் இந்த இடத்துல வந்து பிரபுபாதா என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பிரபுபாதா நிகழ்வு இது புதுடெல்லியில நவம்பர் மாசத்துல 1975 அவர் பேசப்பட்டிருக்கார். அதாவது கழுவி பொருட்களை தனித்தனியாக எடுத்துக்கொள்ளுங்க. எந்த ஒரு பொருளுமே நாம வந்து எடுக்கும்போது பாத்தீங்கன்னா வைணவத்துல சுத்தமா எந்த பொருளுமே ரொம்ப சுத்தமா இருக்கணும். அது ஒரு பொருளுமே பாத்தீங்கன்னா ஒரு பாத்திரம் தான் சரி, நம்ம ஏதாவது காய்கறிகளை வெட்டுறது கத்தியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே நாம அதை சுத்தபத்தமா வச்சிருக்கணும்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம ஸ்டார் ஹோட்டலும் பாத்தீங்கன்னா ஹோட்டல் எல்லாம் போனீங்கன்னா கூட நம்ம பிளேட் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா கூட ஓவன்ல வச்சுதான் கிளீன் பண்ணி கொடுப்பாங்க. இல்ல ஒரு பதம் மாதிரி ஓவன்ல வச்சு கொடுப்பாங்க. ஏன் நைஃப் கூட வந்து பாத்தீங்கன்னா கூட ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் வந்து அது ஹீட் கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அது ஹீட் பண்ணி தான் அந்த இது செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஹைஜீங்க பண்ணுவாங்க. ஸோ நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம வைணவத்துல ரொம்ப அழகா முன்னாடி சொல்லப்பட்டுள்ளது. பிரபுபாதா என்னன்னா சிறிது பிரசாதம் சாப்பிட்டு முடித்து விட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும், பகவானுக்கு பழங்கள் மற்றும் மலர்களை கொண்டு வாருங்கள் என்று கூறினார். நானும் ஒரு கையில் பழங்கள் மலர்களை எடுத்து வந்து வைத்தேன். பிறகு பழங்களையும் பூக்களையும் வைப்பதற்கு தட்டு கொண்டு வருமாறு கூறினார். நான் கொண்டு வந்து கொடுத்தேன். ஆனால் என்னை கண்டித்தார். காரணம் என்னவென்றால் சமையலில் பயன்படுத்தும் அன்றாடம் தட்டு அது பகவானுக்கு வைக்கக்கூடாது என்று கண்டித்தார். இந்த இடத்துல வந்து பிரபுபாதா சொல்றார். ஏன்னா நாம பகவானுக்கு அவருக்கு பிரசாதம் பண்றது ஒரு பாத்திரம், நாம வந்து அங்க பூஜை அறைக்குள்ள இருக்கிறவங்க வந்து அவருக்கு, ஏன்னா நம்ம சமையல் பாத்திரத்தை நாம சாப்பிட முடியுமா, அந்த பிளேட்டில் சாப்பிடக்கூடாது, இல்ல. அந்த மாதிரி ஒரு சுத்தமான பொருளை பகவானுக்கு நாம் பிரசாதம் ரெடி பண்ணி விட்டதுக்கு அந்த பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பகவானுக்கு மாத்திரம் அந்த பிளேட்ல வச்சு அவருக்குள்ள வச்சு நாம பிரசாதம் கொடுக்கணும். அதுதான் வரீங்க. இது என்ன பண்றாரு அவருடைய பண்றாங்கன்னா அந்த பாத்திரத்தை தெரியாம மலர்கள் வச்சு யூஸ் பண்றது வேற விஷயத்துக்கு பூஜைக்கு தேவையான விஷயங்கள்லாம் யூஸ் பண்றாங்க. அது மாதிரிலாம் யூஸ் பண்றது அபராதம் ஆகப்படும் என்று கூறினார். குருவுக்கு அபராதம் உங்களுக்கும் அபராதம் ஆகப்படும் என்று கூறினார். ஹரே கிருஷ்ணா. சோ எப்படி அங்க வந்து பிரபுபாதா வந்து அவரோட சிஷியன்மாருக்கு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய புரிதல் ஏத்துக்குன்னு பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஸ்பூனா தான் சாப்பிடுறாரு அவரு, கையில தான் வந்துட்டு சாதம் இதெல்லாம் இல்லையேன்னு சொல்லிட்டு உடவை எல்லாம் தொடுறாரு. ஆனா அந்த மாதிரி தொடக்கூடாது. நீங்க கண்டிப்பா வந்துட்டு கை இது ஸ்பூனால சாப்பிட்டாலும் கூட சாப்பிட்டு முடிச்ச உடனே கைய அலம்பணும். அந்த மாதிரி பண்ணாட்டி குருவுக்கும் அபகாரம் உங்களுக்கும் அது அபராதம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அபராதம். நல்ல புரிதல் பிரபு. சொல்லுங்க. இது சாதாரண வீட்டுல நடக்கிறது. அதனால்தான் நாங்க ஈவன் இந்த சாப்பிடுற கையை வந்துட்டு கிச்சன் சிங்க்ல கூட கழுவ மாட்டோம். அதுக்குன்னு தனி சிங்க் இருக்கும், இதுக்கும் இதுக்கெல்லாம் கூட இதுவா இருக்கும். நீங்க ஒரு சப்போஸ் பை மிஸ்டேக் இடது கையால வந்துட்டு எதுலயும் இது சாதம் இதுல பட்ட உடனே கை அலம்ப சொல்லி எங்களுக்கு இடது கையால கூட ஒன்னும் தொட மாட்டோம், யாருக்கும் பரிமாற மாட்டோம், நாங்களும் போட்டுக்க மாட்டோம். யாராவது போடணும், இல்லாட்டி முதல்லயே போட்டுக்கணும். கையை ஆரம்பிக்கணும், உப்பு எல்லாத்தையும் தொடக்கூடாது. 10ன்னு சொல்லுவோம். சமைச்சது தொட்டு திருப்ப கைய அலம்பிட்டு தான் வந்து எண்ணெயோ உப்பையோ தொடணும், மோரோ இதெல்லாம் தொடணும். 10ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சரி. இப்ப நீங்க ஒரு வீட்டுல வந்து ஒரு 4 பேர் இருக்கணும்னு வச்சுங்களேன். 4 பேர் இருக்குன்னா இப்ப நான் இது வைணவத்துல நடக்கிற விஷயம். இது 4 பேர் இருக்குன்னா வீட்டுல வந்து இப்ப 4 பேரும் சாப்பிடலாமா? எப்படி நீங்க 4 பேருக்கு யாராவது போடணும். 4 பேருக்கு அவங்களே அந்த இடது கையால வலது கையால எச்ச கையால எல்லாம் தொடக்கூடாது. யாராவது 4 பேருக்கு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் அவங்க பரிமாறினவங்களுக்கு யாராவது மத்தவங்க போடணும். ஓகே ஓகே. இதுதான் நம்ம வைணவத்தில் உள்ளது. ஏன்னா இப்ப 4 பேர் இருக்குன்னா கண்டிப்பா 3 பேர் தான் சாப்பிடணும், ஒரு ஆள் வந்து இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பரிமாறணும். கண்டிப்பா அவங்களுடைய அன்னம் எவ்வளவு எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க, அவங்க எப்படிப்பட்ட அந்த பரிவு இருந்தாதான் நமக்கு சாப்பிடுறது. பகவான் வந்து பாத்தீங்கன்னா அதுவே ரொம்ப அது ஒரு பக்தின்னு சொல்றாரு பகவான். ஒருத்தருக்கு சாப்பாடு பரிமாறதே வந்து ஒரு கலை. அந்த பக்தியை நம்ம கரெக்டா கடைபிடிக்கணும்.
நாம அதுக்கு படி குடிக்காம அதை வந்து சாப்பிடும்போது ஒரு பக்கத்துல நின்று உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா. அவங்க உட்காந்து இருந்து அவங்களுக்கு எவ்வளவு தேவை என்னன்றது பார்க்கணும். அவங்கள வந்து வேற எதையும் தண்ணி கொடுக்கறது கூட வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கையில கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பரிமாறல், அந்த மாதிரி பரிமாறல் இருக்கணும். நான் இப்ப நம்ம நாகரிகமான காலத்துல நம்ம ஒரு டைனிங் ஹால்ல வச்சுட்டு நாம என்ன பண்ணுவோம், ஒரு கையில எடுத்துப்போம், ஒரு கையில எடுப்போம், இந்த கையில எடுப்போம். அப்படி சாப்பிடவே கூடாது. இது வைணவத்துல உள்ள கட்டுப்பாடு. இதுல வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒரு ஆள் பரிமாறணும், பரிமாறும் போது நம்ம சாப்பிடணும். அதுதான் தனிமையில இருக்கும். யாராவது உண்றாங்கன்னா கண்டிப்பாக அவங்க போன ஜென்மத்துல பண்ண பாவம் தான் வந்து இந்த ஜென்மத்துல அது மாதிரி கொடுக்குதுன்ட்டு வைணவத்திலையும் வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து ஒரு ஆள் பரிமாறணும், ஒரு ஆள் அது வந்து சாப்பிடணும். அப்படி தனிமையா உட்கார்ந்து சாப்பிட்றாங்கன்னா அதுதான் பாவம் சொல்லப்படுறது. ஸோ அது வந்து அவங்களுடைய கர்மா அது. ஸோ அந்த கர்மா தான் அந்த மாதிரி பாவம்னு சொல்லுவாங்க. அதுதான் எதுவாக இருந்தாலும் மேரேஜ் பண்ணிக்கணும், ஏதாவது துணை அடிக்கணும் அப்படின்னு. ஆனா அதே வந்து இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, துறவரம் போறாங்க பாத்தீங்களா, அவங்க எப்படி அந்த மாதிரி சாப்பிடுறாங்க அதுன்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா துறவரம் போறவங்க கூட பாத்தீங்கன்னா அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அவங்க வந்து ஃபுல் வந்து துறவரம். அது ஒரு தனி சாப்பிட்டு நான் கெடுக்கிறேன் நான். அது எப்படி அவங்க வந்து பிரசாதம் சாப்பிடுறாங்க, யார் கையெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க, அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அது துறவரம் போறவங்களுக்கு அது தனியா விடலாம். ஸோ இது நாம வந்து ஒரு இது வந்து எப்படின்னா குடும்பஸ்தனா இருக்கு, கிரகஸ்தனா இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி பாத்தீங்கன்னா உணவு உண்றதே வந்து ஒரு பெரிய ஒரு கலை. இதான் வந்து நாம யாருமே வந்து நாமளா எடுத்துக்கூடாது. ஒரு அன்னம் பாத்திரம் வந்து எடுத்து நாமளே எடுத்து போட்டக்கூடாது. வலது கையாலும் சரி, இந்த கையாலும் இடது கையாலும் சரி, எந்த கையிலுமே நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் பரிமாறணும். அதுதான் நாம வந்து நம்மளுக்கு சொல்லப்பட்டுள்ளது. இது வந்து பாத்தீங்கன்னா பிரபு செய்ய அதுதான் கர்மா. இல்ல அது கர்மா இருக்காங்கன்னா அது இல்ல, அது வந்து ஒரு வயசாகி போய் துறவு வாழ்க்கை மாதிரி தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால ஒன்றும் பரவாயில்ல. அது மாதாஜி உங்களுக்கு எல்லாம் நான் அது மாதிரி சொல்ல முடியாது மாதாஜி. ஏன்னா நீங்க முற்றும் துறந்த முனிவர் மாதிரி நீங்க ஆயிட்டீங்க நீங்க. ஏன்னா ஒரு 75 வயசுக்கு மேல ஆனாவே நம்ம அது என்ன கூட சொல்றோம், நாங்களும் எச்ச கையால இடது கையால எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு நம்ம தனியா ஒரு தட்டுல கொஞ்சம் அன்னம் வேணும்னா எடுத்து வச்சுட்டு அதை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தனியா எடுத்து வச்சுக்கணும். மோர் குழம்பு எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். மொத்த கையாலையும் எடுத்து மாத்தி எல்லாம் போட்டு கூடாது. எல்லாம் முதலே எடுத்து வச்சுட்டு நம்ம போட்டுட்டு சாப்பிடணும். சோ இதெல்லாம் இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஒரு 30 வயசு 40 வயசு அந்த மாதிரி ஆளுங்களாம் ஏன்னா இப்ப நிறைய நடக்குது. ஏன்னா இப்ப ஃபாரின் போறாங்க, அங்க போயிட்டு அந்த மாதிரி சாப்பிடுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் நம்ம சொல்லிட முடியாது. நம்மளுடைய வைணவத்துல இப்படிதான் நம்ம பண்றோம்ன்றது ஒரு கோட்பாடு இருக்கு. சோ அதன் மூலியமா தான் நம்ம இது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப கோவில்லையோ இல்லைன்னா ஒரு அதாவது இது வந்து ஆசிரமத்தில் நடக்கிற விஷயம். இது இந்த இடத்துல வந்து ஒரு பிரபுஜி வந்து ஒரு குருவோட சிஷியர் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாரு. அதனால அவர் வந்து பிரபுபாதா கண்டிக்கிறாரு. கண்டிச்ச உடனே அவர் வந்து ஏத்துக்கிறாரு, சரி ஓகே தப்புன்னு. ஏன்னா இது மாதிரி நாம வந்து இப்ப ஷெல்டர் ஆயிட்டோம். ஒரு பகவத்கீதா ஒரு இதுல வந்து வைணத்துல ஷெல்டர் ஆயிட்டோம். இல்ல ஒரு திக்ஷா பெறணும்னா நாம இந்த மாதிரி தான் கோட்பாடெல்லாம் கண்டிப்பாக கடைபிடிச்சு ஆகணும். ஷெல்டர் ஆனா கூட நாம் இந்த மாதிரி கடைபிடிக்கணும். ஏன்னா வந்து அதுதான் வந்து உண்மையான பகவானுடைய பூர்ணத்தை அடைய முடியும். பகவானோட உணர்வு நம்ம போக முடியும். இல்லைன்னா நாம வந்து ஏதோ நம்ம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி போகக்கூடாது அந்த மாதிரி. ஏன்னா அப்படி யாரு நமக்கு ஷெல்டர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த அபராதம். நாம என்னெல்லாம் தவறு செய்யறோமோ அந்த தவறெல்லாம் குருக்கு போய் சேரும், அவருக்கும் சேரும், அந்த பாவம் நமக்கும் வந்து சேரும். ஸோ அதனால வந்து அதுதான் இங்க அழகா சொல்லிடுறாங்க, நமஸ்காரம் செய்ய வேண்டும், அப்படி செய்யவில்லை என்றால் குருவுக்கு அபராதம், உங்களுக்கும் அபராதம் ஆக்கப்படும் என்று கூறினார். இதுதான் பிரபுபாதா ஒரு வாட்டி என்ன சொன்னாரு, நான் நாயா போன மாட்டேன் அடுத்த பிறவில அப்படின்னு ஒரு சிசியரை கண்டிச்சார். அடுத்த பிறகு நாயா போறதுக்கு இந்த மாதிரி பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. இது கருட புராணத்துக்கு ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரி ஒரு குருவுக்கு செய்யற பாவங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமானது. அது ஜீர்ணிக்கவே முடியாது. அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்றது சொல்லி வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து இதை படிக்க முடியுமா? இருமல் அல்லது தும்மல், தூங்கி சாப்பிட்டு குளித்த பின் ஆடை உடுத்தி எச்சில் துப்பிய அல்லது சாலையில் நடந்து சென்ற பின் சிறுநீர் கழித்த பின் அல்லது மலம் கழித்த பின் சண்டாளர்கள் மற்றும் மிலேச்சர்களிடம் பேசிய பிறகு ஆச்சமனை செய்ய வேண்டும். ஒருவர் சாப்பிடுவதற்கு முன்பும் சாஸ்திரம் படிப்பதற்கும் அல்லது மத செயல்பாடுகளுக்கு முன்பும் ஆச்சமனையும் செய்ய வேண்டும். இப்ப நம்ம சாதாரணமா வீட்டுங்களை நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, தும்பனாவே நம்ம வந்து உடனே கை கழுவிட்டு அப்படின்னுவாங்க. அந்த இடத்துல உட்காரக்கூடாது, உட்காந்தாவே அது வந்து என்ன. ஏன்னா இப்போ வந்து சயின்ஸே சொல்லுது பாருங்களேன், ஒரு ஆள் தும்பனாவே அந்த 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 இதுல இருந்து நாசிலிருந்து வர்றது பாத்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்டா வருமா. ஒரு கிலோமீட்டர் ஸ்பீட் சொல்றாங்க. அந்த ஸ்பீட்ல வரும்போது ஸ்பிரிட் ஆகாம அந்த ஏரியா ஃபுல்லா கிட்டத்தட்ட 10க்கு 10 வரைக்கும் அப்படியே பரவுமா அது.
10க்கு 10ன்னா அந்த ரூம் சைஸே 10க்கு 10 இருக்கும் சில வீடுங்கள்லாம். அது ஃபுல்லா ஸ்பிட் ஆகும். அப்ப என்ன பண்ண நம்மளுடைய வேதத்துல என்ன சொல்லப்பட்டீங்கன்னா, அந்த மாதிரி தும்பிட்டாங்கன்னா உடனே எழுந்துட்டு உடனே அந்த இடத்த கழுவணும். கிளீன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமே அந்த இடத்துல உட்காரணும். அதுதான் வந்து நம்மளுடைய வேதங்களை சொல்லுது. ஆனா நாம அது மாதிரி செய்யல. இது மாதிரி தும்பல், இரும்பல், அப்புறம் வந்து தூங்கி எழுந்த உடனே அப்படியே நேரம் சமையல் கட்டுல வர்றது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சாப்பிட்ட பின்னு சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன பண்ணணும், கை கழுவணும், அந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள், குளித்த பெண்கள் ஆடை உடுத்தி, அப்புறம் எச்சில் துப்பிய அல்லது சாலையில் நடந்து சென்ற ஏதாவது வெளியே போயிட்டு இருந்தா உடனே மாதிரி எல்லா வீட்டிலும் நடக்கும் இல்லைங்களா? எல்லா வீட்டிலும் நம்ம காலுக்கு கழுவோம். சில பிளாட்ஸுங்கெல்லாம் அந்த மாதிரி கழுவணும். ஏன்னா பிளாட்ஸ் எல்லாம் வந்து பாத்ரூமே பின்னாடி தான் கிடக்கும். நம்ம எப்படி பண்ண பால்கனியா ஏரியா போக முடியாது இல்லைங்களா? அது மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் இருக்கு நம்ம சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதே மாதிரி ஏதாவது ஒரு தீண்டத்தகாதவங்கிட்ட நம்ம பேசிட்டு வந்தோம்னா உடனே நாம வந்து நாமளும் சுத்தப்படுத்திக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆசனம் செய்யணும். சாப்பிட்டதுக்கு முன்பும் சாசனம் படிப்பதற்கும் அல்லது மத செயல்பாடுக்கு முன்பும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம இதெல்லாம் வந்து சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது பிரபுபாதா கொடுக்குற விளக்கம். இது எப்படி நாம அடுத்த லைன்ல எப்படி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா, குளித்தல், ஸ்நானம் செய்தல் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான அடுத்து கொண்டு வரோம். இந்த 12 அசுத்தங்கள், அதாவது இதை பத்தி படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 12 அசுத்தங்கள் மண்ணு சம்ஹிதாவிலிருந்து கொழுப்பு, விந்து, ரத்தம், மஜ்ஜை, சிறுநீர் அல்லது மலம் ஆகிய முதல் 6 அசுத்தங்களை தொடர்பு கொண்ட பிறகு ஒரு நபர் சோப்பு தண்ணீரை கொண்டு உடலை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூக்கின் சளி, கண்ணீர், வியர்வை, காது மெழுகு மற்றும் கண்களில் இருந்து வெளியேறும் 2வது 6 அசுத்தங்களை தொடர்பு கொண்ட பிறகு நீர் மட்டுமே ஒரு நபரை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிற மாசுபடுத்தும் முகவர்கள், பன்றிகள், அத முகவர்கள் யாரெல்லாம் சொல்றாங்க, பன்றிகள், கழுதைகள், நாய்கள் மற்றும் காகங்கள் போன்ற தாழ்ந்த விலங்குகள், மது, உச்சினா, உணவு எச்சங்கள், நெருங்கிய உறவினர்களின் பிறப்பு அல்லது இறப்பு, இறுதி சடங்குகளின் புகை, பாவச் செயல்கள், பஞ்சரத்ர பிரதீபா, தூய்மை மற்றும் தூய்மையற்ற தன்மை, சுத்தி விசாரம், மனு சம்ஹிதையில் இருந்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரசிமா என்ன ஆண்டர்ஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இல்ல ஹேண்ட்ரைஸ் பண்ணிருக்காங்க, படிக்கிறதுக்காகவா? சரி, ஓகே. சரி, இந்த மாதிரி கொழுப்பு விஷயங்கள், அப்புறம் வந்து அந்த விந்து, அப்புறம் வந்து ரத்தம், இந்த மாதிரி சிறுநீர் அல்லது மலம், இது மாதிரி விஷயத்துல நாம வந்து சுத்தபத்தமா இருந்துக்கணும். அப்படி கிளீன் பண்ணி நம்ம சுத்தமா இருக்கணும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இது மூக்குல வர அந்த சளிங்க, மற்றபடி தொண்டையில் வழியா வர சளிங்க, கண்ணீர் கூட வந்து கண்ணீர் வந்துட்டாவே நாம அதை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. வேர்வை, அந்த காதுல இருந்து வர அழுக்குங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாம இது 6 விதமான விஷயங்கள். இது நார்மலாவே ஒரு மனுஷனுக்கு வர்றதுதான், சகஜம்தான் இது. அதே மாதிரி மேல விழுது நமக்கு அது ரெகுலரா வர்றது. ஆனா பிற வெளியிருந்து வர பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா, இந்த பன்றி, கழுதுகள், இந்த மாதிரி நாய், காகம், இந்த மாதிரி விஷயங்கள்ல விலங்குகள்லாம் மாதிரி அது நம்மள வந்து தீண்டினாலும் சரி, நம்ம பக்கத்துல வந்தாலும் சரி, நம்ம உடனே சுத்தபத்தமா இருக்கணும்ன்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, நெருங்கின உறவினர் வீட்டுக்கு டெத் ஆன வீட்டுங்களுக்கு, அப்புறம் வந்து தீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் வந்து நாம வந்து சுத்தபத்தமா கை கால் வாஷ் பண்ணி இப்ப இதுல நிறைய சொல்றாங்க. எல்லாமே நீருன்றாங்க. நீர்லயே பண்ணணுமா? எப்படி அது நீர் ஸ்நானம் பண்றது எப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்ப நாம இது முன்னாடி படிச்சிருக்கோம். இது இப்ப இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. இது தண்ணியில நீரை வச்சு நம்ம பண்ணிட்டா முடிஞ்சிருமா? அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு ஹரே கிருஷ்ணா. மீட் ஆயிடும். இப்போ எல்லா விஷயத்திலயுமே வந்து நீரை தண்ணியில எல்லாம் பண்ணிட்டா முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவா. எல்லா பிரபுபாதா எல்லா விஷயம் அதான் கொடுத்துட்டு வர்றாரு. இது வேதத்துலயும் இருக்கு. அது என்ன மாதிரி நம்ம செய்யணும்? இப்ப நாம எல்லாமே இப்ப நம்ம வெளியே போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டா உடனே மேல தண்ணி எடுத்து 2 மக்கு 3 மக்கு எடுத்து ஊத்திட்டு சோப் போட்டு கிளீன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டா அதோட பிரச்சனை முடிஞ்சிருமா? அதுதான் கேக்குறேன். அது என்ன வழிமுறை? உப்பு போட்டு குளிக்கணும்னு சொல்றாங்க. கரெக்டா என்னன்னு தெரியல. ஹேண்ட் வாஷும் வச்சிருக்காங்க இப்போதைக்கு. இப்போ முந்தையெல்லாம் அது கிடையாது. உப்பு தண்ணியில குளிக்கணும். பிரேமா மாதாஜி தெரியுமா?
டிவி பிரேமா மாதாஜி அவங்க அது இருக்காங்களா? அவங்க சாப்பிடறதுக்கு இருக்கேன். சாப்பிடறதுக்கு முன்னாடினா கையில நம்ம தண்ணி வச்சுக்கணும். ஒரு பூஜை பண்ணணும்னா ஒரு பஞ்ச பாத்திரத்துல தண்ணி வச்சுக்குவோம். அதுல உதிரநிலை போட்டு கழுவிக்குவோம். மத்த குளிக்கிறப்ப மஞ்சள் பொடியை போட்டு கொஞ்சம் சில சமயம் குளிப்போம். அது மாதிரிதான் தெரியுது எனக்கு. ஓகே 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 ஓகே. இப்ப நாம இப்ப கங்கையில போறோம்னு வச்சுக்கலாம். ஒரு புனித நீருக்கு கங்கையோ கிருஷ்ணாவோ கோதாவரி ஏதோ ஒரு காவேரி ஏதோ ஒரு ஆத்துல போய் குளிக்க போறோம்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்? நம்ம எடுத்த உடனே முதல்ல தலையில எடுத்து தண்ணிய புரோட்சணம் பண்ணிக்குவோம், கண்ணுல ஊத்திட்டு. அதுக்கப்புறம் மெதுவா மெதுவா வைப்போம். முதல்ல எடுத்த உடனே போய் கால்ல இறங்கக்கூடாது ஆத்துல. அந்த தண்ணியை எடுத்து தலையில தெளிச்சுட்டு கையில கொஞ்சோண்டு எடுத்து குடிச்சிட்டு கண்ணுல ஒத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இறங்கி. இப்ப நாம அதை பத்தி தான் அடுத்தது படிக்க போறோம். இப்போ நம்ம அந்த குளியல் பத்தி தான் படிக்க போறோம். ஏன் நான் எது சொல்ல வரேன்னா, நாம குளிக்கும் போது பாத்தீங்கன்னா எடுத்த உடனே எல்லாம் தள்ள தண்ணி ஊத்துவாங்க இல்லைங்களா? தள்ள தண்ணி ஊத்துவாங்க. நம்ம சயின்ஸே அது மாதிரி அது மாதிரி தண்ணி ஊத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஏன்னா காலில இருந்தா தண்ணி ஊத்திட்டே வரணும். கால் பாதங்கள்ல இருந்து அந்த சூடு காலத்தை அப்படியே ஏத்திட்டே வரணும். ஏத்திட்டு தலையில தண்ணி நான் மேல வரைக்கும் தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறமா தலையில உச்சந்தலையில நம்ம சிவபக்தர்லாம் அப்படிதான் செய்வாங்க. ஒரு கமண்டத்துல தண்ணி வச்சுக்கிட்டு தலைக்கு நேரா இந்த இடத்துல ஊத்துவாங்க. ஊத்துனா நேரா வச்சு ஊத்தும் போது பாத்தீங்கன்னா இந்த மண்டையில இருக்கிற சூடு அப்படியே இறங்கும். இதுதான் குளியல். இந்த மண்டையில சூடு அப்படியே இறங்கும். இந்த முதுகுல தண்ணி எடுத்து ஒரு பச்சனை ஊத்தி பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி இதா இருக்கும், ஜிலிக்கும் அந்த மாதிரி. சோ அது பாரு ரொம்ப அழகா நம்ம சொல்ல போறோம். இந்த குளியல் எப்படி பிரபுபாதா ரொம்ப அழகா சொல்றாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப நாம இதெல்லாம் தண்ணி எடுத்து நம்ம கழுவணும், கை கழுவணும், இது மாதிரி பண்றோம்னு சொல்றோம். குளியலுக்கு நிறைய விஷயங்கள் பிரபுபாதா கொடுக்குறாரு, விளக்கம் கொடுக்குறாரு. ஆனா இப்ப நம்ம சாப்பிட்ட உடனே கை கழுவுறோம்னா நாம என்ன பண்ணோம்னா, நாம கங்காவையோ யமுனாவையோ காவேரியோ கிருஷ்ணாவோ கோதாவரி ஏதாவது 6 விதமான இருக்காங்க, எவ்வளவு நதிகள் இருக்கு. அந்த நதிகள் பேரை சொல்லிக்கிட்டு அந்த தண்ணி எந்த தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, கிணத்து தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க நினைச்சிட்டு நம்ம தண்ணி எடுத்து மேல ஊத்திட்டோம்னா அது புனிதமாயிடுன்றாங்க. சோ கை கழுவுனா கூட சரி, அதை நினைச்சு கழுவணும்னா நம்ம எல்லாமே கை கழுவுனாவே சாதாரணமா எல்லா கிருமிகள் நம்மளை விட்டு போயிடும். இது சயின்ஸ் இது. ஆனா நம்ம ஆன்மீகத்தில் என்ன சொல்லுதுன்னா, அந்த நீரை நீங்க அது மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க அதை மனசால அவங்க இது பண்ணிட்டு பிரேயர் பண்ணிக்கிட்டு அந்த தண்ணியை நம்ம கை கிளீன் பண்ணுனா நம்ம இன்னும் சுத்தப்படுவோம், அந்த பாவங்கள்லாம் நமக்கு குறையும் அப்படின்னு சொல்லி அதுதான் இங்க சொல்ல வருது. இப்ப நாம எல்லா விஷயத்திலுமே இந்த உள்புற விஷயமும் சரி வெளிப்புற 6 விஷயம் சரி, இந்த 12 விஷயமும் அசுத்தமாச்சுன்னா இந்த மனுஷத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இது நம்ம எடுக்கிற தண்ணி பாத்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய தெய்வங்கள் பேரை சொல்லி நாம அதுக்கப்புறமா அதை கிளீன் பண்ணா அது பரிசுத்தமாகும், அந்த ஆவி நம்மளுடைய பாவங்கள்லாம் குறையும் அப்படின்றது ரொம்ப அழகா இந்த சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப நாம எப்படி நாம ஸ்நானம் பண்ணணும், எந்த வகையில நம்ம பண்ணணும் அப்படின்றத இப்ப பிரபுபாதா விளக்கம் கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. இதை படிக்கணுமா? ஸ்நானம் குளியல் வகைகள் சொல்ல வர்றாங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. பார்த்திப ஸ்நானம் பூமியை பயன்படுத்துதல், வருண ஸ்நானம் நீரை பயன்படுத்துதல், ஆக்னேய ஸ்நானம் ஒரு தியாக நெருப்பிலிருந்து சாம்பலை பயன்படுத்துதல், வாயவ்ய ஸ்நானம் பசுக்களை வளர்க்கும் தூசியால் நிரப்பப்பட்ட காற்றை தொடர்பு கொள்வது, திவ்ய ஸ்நானம் சூரியன் பிரகாசிக்கும் பொழுது பெய்யும் மழையில் குளிப்பது, மந்திர ஸ்நானம் தண்ணீர் தெளிக்கும் பொழுது பொருத்தமான வசனங்களை உச்சரித்தல், மானசீக ஸ்நானம் விஷ்ணுவை தியானிப்பது. ஹரே கிருஷ்ணா. தியானிப்பது. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பூமியை பயன்படுத்துதல் அப்படின்னு சொல்ல வராங்க. இது என்ன 10 வயது சார்ந்தது. அதை பத்தி நம்ம இன்னும் இது விளக்கமா படிக்கலாம். இப்ப நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சு என்னென்ன ஸ்தானட்டு இது ஒரு சாப்டரா நமக்கு இது முக்கியமா தலைப்பா எடுத்துக்கலாம். இதுக்கு அப்புறமா வர்றது ஒரு பார்க்கலாம். இந்த வகையான குளியல் அனைத்துமே உடலை மாசுபடுத்துகிறது. இருப்பினும் தினசரி குளியல் பொதுவாக வருண ஸ்நானம் ஆகும். ஸ்நானங்களில் சிறந்தது மானசீக ஸ்நானம் என்று மனு கூறுகிறது. பிராத ஸ்நானம் சூரிய உதயத்திற்கு முன் குளியல், எடுக்காமல் தூய்மை அற்றவராக இருப்பார் என்றும் நாகரிகமான ஒருவர் செய்ய வேண்டிய தினசரி செயல்களில் எதையும் செய்யக்கூடாது என்று கூர்ம புராணம் கூறுகிறது. காலையில் குளிக்காதவன் நரகத்தில் துன்பப்படுவதற்கு தகுதியானவன் என்று பத்ம புராணம் அறிவிக்கிறது. நோய்வாய்ப்பட்டவர்களை தவிர மற்ற அனைவருக்கும் பிராத ஸ்நானம் கட்டாயம். தண்ணீர் குளியில்
சாத்தியமில்லாத சந்தர்ப்பங்களில் சுத்தமான ஈரமான துணியால் உடலை தேய்க்கவும், இது முடியாவிட்டால் குறைந்தபட்ச மந்திரம், ஸ்நானம் மற்றும் மனக்குளியல் செய்யுங்கள் அப்படின்னு. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஓகே ஓகே இது பாத்தீங்கன்னா இது வந்து இந்த மாதாஜிகளை வந்து ரொம்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஏன்னா வந்து மாதாஜிங்களுக்கு பாத்தீங்கன்னா குளிக்கிறதே நம்ம பிரபுஜிக்கெல்லாம் வந்து சாதாரணமா குளிச்சுட்டு அப்படியே போயிடலாம். ஏன்னா மாதாஜிக்கு வந்து இந்த இது வரைக்கும் தலைக்கு கீழே வரைக்கும் வந்து குளிக்கலாம். அது வந்து சாதாரண ஸ்நானம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அது வந்து குளிக்கிறதுக்கு சாஸ்திரத்திலேயே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. தலையில தண்ணி ஊற்றி தான் குளியல் கிடையாது அவங்களுக்கு இந்த மாதிரி. ஆனா வந்து தலையில இந்த கங்காவையோ தாயாரையும் நினைச்சுக்கிட்டு நம்ம மேல தெளிச்சுக்கிட்டு நம்ம அப்படி இருக்கலாம். ஏன்னா சில பேர் உடம்பு சரியில்லாம சில வயசானவங்க இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவங்கவுங்களும் நம்ம வேதங்கள்லயும் அதுக்கு நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சௌகரியம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் இது சொல்லப்படுது. இது மந்திரஸ்தானம் சொல்லப்படுது. இது முக்கியமா வந்து இந்த மாதிரி குளியல் வந்து நம்ம இது இப்ப உடம்பு சரியில்லாதவங்க அந்த மாதிரி குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி இது பண்ணலாம் அப்படின்றது சொல்லப்படுது. இது மாதாஜிகள் எப்படி குளிக்கணும்ன்றது ரொம்ப அழகா படிக்கலாம். குளிப்பதற்கான பொதுவான வழிகாட்டுதல். ஒரு நபர் உடலுறவு கொண்ட கெட்ட கனவு, ஷேவிங் மற்றும் முடி படிங்க மாதாஜி. ஒரு நபர் உடலுறவு கெட்ட கனவு, ஷேவிங் மற்றும் முடி வெட்டுதல், விரல் நகங்கள் அல்லது கால் நகங்கள் வெட்டுதல், வாந்தி எடுத்தல், வெளியேற்றுதல், சுடுகாட்டுக்கு செல்வது அல்லது இறந்த உடலை தொட்ட பிறகு மாதவிடாய் சுழற்சிகளில் ஒரு பெண் தன்னை தூய்மைப்படுத்த குளிக்க வேண்டும். சண்டாளனன் அல்லது இறந்த விலங்கு அல்லது அதன் கொழுப்பு அல்லது எலும்புகள் நிர்வாணமாக குளிக்க வேண்டாம். ஒரு கோபினா அல்லது ஒரு துணியை அணியுங்கள். காலையில் குளிப்பதற்கு முன் நீங்கள் உங்கள் வாய் மற்றும் பற்களை சுத்தம் செய்ய வேண்டும். தாவனா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா இது பெண்களுக்கும் சரி, இது வந்து சாதாரணமா வந்து பிரபுஜிக்கும் சரி, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தான் மட்டுமே சொல்லப்பட்டுள்ளது எப்படி குளிக்கணும்ட்டு. மேக்சிமம் வந்து நிர்வாணமா குளிக்க கூடாது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் குளிக்கிறாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா அது மாதிரி குளியலே அது தப்பு. ஏன்னா நாம ஒருத்தர் இப்ப குளிக்கிற இடத்துல வந்து நாம வந்து கங்கா தாயை மனசால் நினைக்கிறோம், அப்புறம் சரஸ்வதி தாயை நினைக்கிறோம். அதே மாதிரி நீர் விடும்போது கிழக்கு பக்கமா நின்றுதான் குளிக்கணும். இதை வேற வடக்கு பக்கமா நீங்க நின்று குளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிதான் வேதங்கள் சொல்லுது. மேற்கு கூட வந்து அதாவது அது மேற்குன்னா வடமேற்கு சைடுல நின்று குளிக்கலாம். மேற்கு பக்கம் குளிக்கிறது கூட தவறுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தெற்குக்கு குடிக்கூடாது. தெற்கு பக்கம் நின்று குளிக்கவே கூடாது. தெற்கு பக்கம் நின்று குடிச்சாவே அது வந்து ரொம்ப அபத்தம் சொல்லப்படுது. கிழக்கு பக்கமா பார்த்து குளிக்கும் போது அந்த நீரை முதல்ல நம்ம ஸ்நானம் செய்யறதுக்கு முன்னாடி கங்காவை நினைச்சு கீழே இது பண்ணிட்டு அந்த தண்ணியை 3 வாரம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் காலில இருந்து அப்படியே ஆரம்பிக்கணும். அப்படிதான் நம்ம குளியில சொல்லியிருக்காங்க. ஸோ உடம்புல வந்து கண்டிப்பா துணியோட ஏதாவது துணி கட்டிட்டு தான் நம்ம குளிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. காலையில எழுந்த உடனே நாம எடுத்த உடனே ஹரிநாமத்தை எடுத்த உடனே சொல்லக்கூடாது. சில பேர் வந்து எழுந்த உடனே ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்னாவே அதுவும் தப்பு. அது மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு எல்லாருமே சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாருன்னா அந்த நமக்கு தூங்கிட்ட பிறகு அந்த வாய்க்குள்ள நம்ம எச்சத்தை நம்ம வந்து அப்படி ஏதாவது ஒரு அரிசியோ ஏதோ ஒரு தானியத்திலோ கலந்துட்டு எங்க கீழே போட்டீங்கன்னா அதுல எறும்போ இல்ல ஒரு ஏதாவது ஜந்துவோ ஏதோ சாப்பிட்டுன்னு வச்சுக்கலாம், அட் அ டைம்ல இறந்துரும். சரி, அது மாதிரி கோழி கொடுத்தாலும் கோழி அது சாப்பிட்டுச்சுன்னா இறந்துரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வாயில வந்து அந்த மாதிரி அந்த ஆசிட் அந்த உமிழ்நீர் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே ஆசிட் ஆகும். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி இதுல வந்து நம்ம எப்பவுமே வந்து ஹரிநாமத்தை சொல்லவே கூடாது. முதல்ல பல் தேய்ச்சிட்டு எல்லாம் இது பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ண பிறகு தான் நம்ம ஹரிநாமத்தை சொல்லணும் அப்படின்றத ஒரு இடத்துல சொல்லுவாங்க. இது காலை குளிப்பதற்கும் நீங்கள் உங்கள் வாயை மற்றும் பற்களை சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஹரே கிருஷ்ணா. வெளியேறும் போது உங்களின் உபதேவதையை காயத்ரி நூலை, அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிராமணர்கள் எல்லாம் யாரால பூனல் போடுறாங்களோ அது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இதை படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா. வெளியேற்றும் போது உங்களின் உபவேதாவை காயத்ரி நூலை குறைந்தது 2 முறையாவது உங்கள் வலது காதில் சுற்றிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உடலில் மற்ற பகுதிகள் தூய்மையற்றதாக மாறினாலும் அது தூய்மையாக இருக்கும். ஏனெனில் அனைத்து புனித தீர்த்தங்களும் வலது காலில் உள்ளன. ஒரு பெண் தனது மாதவிடாய் சுழற்சியின் போது 4வது நாளில் வர்ணஸ்நானம் குளித்து தன்னை படுத்திக் கொள்கிறாள். கெட்ட மனம் கொண்ட ஒரு பெண் தன் மாதவிடாய் ஓட்டத்தால் சுத்திகரிக்கப்படுகிறாள்.
படுகிறாள். ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்குங்க. இப்ப இது வந்து இந்த விஷயம் நான் எல்லாருக்கும் பிராமணுக்கு எல்லாம் தெரியும். பூணூல் யாரா யூஸ் பண்ணுவோம் எல்லாம் தெரியும் இல்லையா? நம்ம அந்த காலில நம்ம காதுல இது பண்ணிட்டாவே போதும். நம்ம வந்து அந்த அந்த இது வந்து ஏன்னா அது முக்கியமான இது இல்லைங்களா? அந்த பூணூல் வந்து முக்கியமான இது சிறப்பு சொல்றது. முக்கியமான காரணம் என்னன்னா நம்ம உட்கார்ந்துதான் போவோம் ஆண்கள். அந்த மாதிரி போன்றப்ப வந்து பூணூல் வந்துட்டு தரையோட பட்டுடும். அது வந்து இதெல்லாம் இதுவாகும். அதுக்காகத்தான் அதை தூக்கி காதுல சுத்த சொல்லி சொல்றது. அப்பதான் வந்துட்டு அது வந்து நம்ம இது அந்த இடுப்புக்கு மேல வந்துரும். அது அந்த பூணூல் இல்லாட்டி கீழே படும் எல்லாம் வந்து அது அசுத்தமாயிடும். அதுக்காகத்தான் காதுல 2 வாட்டி சொல்றது. இல்ல பிரபுஜி வேதங்கள்ல அப்படி நீங்க சொல்றது ஓகே. அதாவது இப்போ உள்ள சயின்ஸ் டெக்னாலஜி மூலியமா சொல்றீங்க. ஆனா இதுக்கு என்ன சொல்றது பாத்தீங்கன்னா வலது காலை ஏன் சுற்றி இது ஒரு சயின்ஸா நம்ம பாத்துறோம். கீழே பட்டா அசுத்தம் அப்படின்னு சொல்றீங்கல்ல. இந்த இடத்துல நம்ம சுத்திக்கிட்டா அதாவது இந்த மாதிரி நம்ம வெளியேற்றுதல் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா அது தோஷம் ஆகுமா? அதே நம்ம உறுப்போட இப்போ ஒரு ஆளு நெய்வேத்தியம் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். உடம்பு சரியில்லாத இருக்காங்க, படுத்துட்டு இருக்காங்க. அவங்க படுத்துக்கிட்டு அந்த தீபார்த்தனை பண்றவங்க மேல ஏதோ ஒரு இடத்துல ஒரு அங்கத்துல எங்க இடத்துல கை வச்சிருந்தாவே போதும். அவங்க படுத்துட்டு இருக்க ஆளுக்கும் பண்ற மாதிரி ஆயிடும். சோ அதே மாதிரிதான் நாம காது கிட்ட நம்ம அந்த பூணல் சுத்திக்கிட்டோம். அந்த இது நம்ம காது சுத்திட்டோம்னு வச்சுங்களேன். அது பண்ணாவே நம்ம வெளியேற்றதுல ஒரு அசுத்தம் தானே அது மாசுபடாது. அதுக்காக தான் சொல்றேன். கீழே படுறது அதுக்காக முக்கியமா இல்ல. இந்த வலது கால் அவ்வளவு இது அதை பத்தி நம்ம தெளிவா இப்ப படிக்கலாம். ஏன் அந்த இடத்துல வந்து சுத்த வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு பிரபுபாதா. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி இந்த பெண்கள் விஷயத்துல பாத்தீங்கன்னா மாதாஜி விஷயத்துல இந்த 4 நாள் பேரும் இந்த வர்ணஸ்தானம் சொல்லுவாங்க. வர்ணஸ்தானம் சொல்வது இது அதுக்காக நம்ம மழையில போய் நின்றுட்டு நாம ஸ்தானம் பண்ண முடியாது இல்ல. அது குளியல் அது சூரிய ஸ்தானம் ஒண்ணு இருக்குது, வர்ணஸ்தானம் இருக்கு. இந்த மாதிரி ஸ்தானங்களை குளியும். அது எப்படி ஸ்தானம் குளிக்கணும்? இப்ப அதுதான் விஷயம். இப்ப நார்மலா டெய்லி குளிக்கிறதுக்கு ஒரு ஸ்தானம் நம்ம சாதாரணமா குளிச்சுட்டு வந்துடலாம். ஆனா இந்த மாதவிடு காலில் வந்து அந்த ஒரு நாளுக்கு ஒரு ஸ்தானம் சொல்லுவாங்க. அது நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சு வந்துருக்காங்க. இப்ப யாரும் மாதாஜி பிடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு ஃபர்ஸ்ட் நாள் ஒரு டேஸ்ல வந்து ஒரு குளிப்பாங்க, 2ஆம் நாள் ஒரு குளிப்பாங்க, 3ஆம் நாள் குளிப்பாங்க, 4ஆம் நாள் குளிப்பாங்க, 5ஆம் நாள் 7 நாள் இருப்பாங்க. சில வீட்டுல இப்பெல்லாம் வந்து 3 நாள் முடிச்சோன்னு அவங்க சாதாரணமா அவங்க வெளியே வந்து இது பண்ணிடுறாங்க. சில பேர் 4 நாள் 5ஆம் நாள் ஒரு குளிப்பாங்க. இந்த மாதிரி குளிக்கும்போது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 4ஆம் நாள்ல வந்து வர்ணஸ்தானம் பண்ணணும் சொல்லுது. அந்த வர்ணஸ்தானம் எப்படி பண்ணணும் அதுக்கும் ஒரு சாங்கியம் சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி குளியில வந்து நிறைய விதங்கள் இருக்கு. இது மாதாஜிங்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் இது ஒண்ணு. பிரபுஜி இதுல வந்து லேடிஸ்க்கெல்லாம் 3ஆம் நாள் 5ஆம் நாள் இல்லைன்னா தலையில எண்ணெய் வச்சு குளிப்பாங்க பிரபுஜி. அதான் 3ஆம் நாள் குளிப்பாங்க. 3ஆம் நாள் கூட எங்க தாய் மனைவி எல்லாருமே எங்க வீட்டுல பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான். 3ஆம் நாள் இல்ல 5ஆம் நாள் தான் பண்ணுவாங்க. ஆனா கிராமங்கள்ல நம்ம வேதங்களை சொல்றது 7 நாள். ஒரு வாரம் வந்து கண்டிப்பா அது அந்த இது இருந்துகிட்டே இருக்கும். அப்படி அந்த அதாவது டச் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா 5 நாள்ல பண்றவங்க இருக்காங்க. கொஞ்சம் பழைய ஆளுங்க வந்து 5 நாள். இப்ப லேட்டஸ்டா இருக்கவங்க 3 நாள். இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து 3 நாள் முடிச்சிடுறாங்க. 3 நாள்ல தான் எடுத்துக்கிறாங்க. 3 நாள்லயே முடிச்சிடுறாங்க. ஆமா 3 நாள்லயே முடிச்சிடுறாங்க இப்ப எல்லாம். சரி ஓகே இத படிக்கலாமா? இதெல்லாம் படிக்க ஆண்ட்ரஸ் பண்ணிக்கிற ரெசியூம் அவங்க படிக்கிட்டோம். ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. படிங்க மாதாஜி. பெண்களுக்கு கழுத்து வரை குளிப்பது சாதாரணமாக பரிந்துரைக்கப்படுகிறது. தென்செமரி கடமைகளுக்காக ஸ்மிருதி சாஸ்திரங்களின் வழிமுறைகளின்படி பெண்கள் கழுத்து வரை தினமும் குளிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். ஈரமான முடியின் நிறை சளியை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் தலையில் உள்ள முடியை தினமும் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. எனவே பெண்களுக்கு கழுத்து வரை குளிப்பது பொதுவாக பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் மட்டுமே முழு குளியல் செய்வார்கள். ஒரு பெண் சாதாரணமாக குளிக்கும் போது அது மாலாஸ்நானா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அவள் முழு குளியல் எடுப்பது உட்பட தலை அது சிராஸ்நானா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அவள் தலையில் பூசுவதற்கு போதுமான எண்ணெய் தேவைப்படுகிறது. அதுதான் ஸ்மிருதி சாஸ்திரம். ஸ்ரீமத் பாகவதம் 3.23.31 பொருள். இது ஸ்ரீமத் பாகவத்துல 23வது அத்தியாயத்துல 31வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டுள்ளது. இந்த சுருதிஸ்தானம் வந்து நம்ம பிரபுபாதா வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு. ரொம்ப அழகான எழுதுறாரு. இப்ப மாதாஜிங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா எழுதுந்து அதுதான் நான் படிச்சேன். நான் எப்படி அவங்க ஸ்தானம் பண்ணோம் அதுதான் நான் இது படிச்சது. இந்த 1வது ஸ்தானம் மாதவிட அது எனக்கு போய் படிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு கரெக்டா அந்த ஒரு ஸ்தானத்துக்கும் ஒரு இது இருக்கு. வர்ணஸ்தானம், சூரிய ஸ்தானம், இந்த ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்தானத்தை ஒரு நாள் குளிச்சுட்டே வருவாங்க. இந்த 4வது ஸ்தானத்துல வந்து என்ன ஸ்தானம் பண்ணணும், 5வது நாள்ல எப்படி வரணும்,
7 நாள்லயும் சொல்லியிருக்காங்க வேதங்கள்ல. ஆனா நாம குளிக்கிறது இப்ப 3ஆம் நாளே முடிச்சுட்டு நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம். ஏன்னா எண்ணெய் தேய்க்கிறது 3ஆம் நாள்ல பண்ணக்கூடாது, அது தவறுன்னு சொல்லப்படுது. 5ஆம் நாள் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், 3ஆம் நாள்ல குளிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப இந்த நாகரிகமான காலத்துல நம்ம 3 நாள்லயே முடிச்சுக்கிறோம். ஏன்னா இப்ப வந்து 16 நாள் இப்ப இறந்த பிறகு 16 நாள் காரியம் பண்றதுக்கு இப்ப 1 வாரத்திலே பண்றாங்க, 5 நாளே முடிச்சுட்டு போறாங்க, 3 நாளையும் முடிச்சுட்டு போயிடுறாங்க. சோ அது எதுக்குன்னு அது தெரியாம அந்த மாதிரி இருக்காங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஈமச்சடங்கு காரியம் பண்றது 16 நாளைக்கு கண்டிப்பா பண்ணியே ஆகணும். ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சாங்கியம் இருக்கு, அது பிரகாரம் அவங்க பண்ணணும். ஆனா அது யாருமே இப்ப ஃபாலோ பண்றது கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது பெண்களுக்கு வந்து கழுத்து வரைக்கும் வந்து குளிக்கிறதுக்கு நம்ம வேதங்களையும் நமக்கு இடம் கொடுத்திருக்காங்க, அனுமதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க வந்து டெய்லி தலை குளிக்க முடியாது, அவங்க தலைமுடி ரொம்ப பெருசா இருக்கும், இது மாதிரி இருக்கனால அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு கழுத்து வரைக்கும் அவங்க குளிக்கலாம். மேல வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம், ஒரு ஈர துணியால் துவச்சு அவங்க இது மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு. அதுலயே வந்து சில மாதாஜிகள் வந்து இந்த மாலஸ்தானம் என்ற இது ஃபுல் குளியல் அதை ஃபுல்லா குளிக்கிறவங்க அது மாதிரி குளிக்கிறவங்க இருக்காங்க. அது சில பேருக்கு செட் ஆச்சுன்னா அது மாதிரி குளிப்பாங்க. ஏன்னா பெண்கள் பெரும்பாலுமே வந்து இந்த மாதிரி ஸ்நானம் குளிக்கிறதா ரொம்ப பேர் விருப்பப்படுவாங்கன்றத ரொம்ப அழகா வேதங்களும் நம்ம இடம் கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இது ஸ்ரீமத் பாகவத்துல 4வது காண்டத்துல 27வது ஸ்லோகத்துல அத்தியாயத்துல 24வது ஸ்லோகத்தில் சொல்லப்படுது. வேத விதிகளை கூறப்பட்டுள்ள சுகாதார கொள்கைகளை பின்பற்றுங்கள். ஒருவர் இந்தியாவில் வாழ்ந்தாலும் சரி, இந்தியாவிற்கு வெளியே வாழ்ந்தாலும் சரி, அவர் வேத கொள்கைகளை பின்பற்றவில்லை என்றால் அவர் யவனா அல்லது மிலேச்சா என்று அழைக்கப்படுகிறார். வேத விதிகள் மற்றும் ஒழுங்குமுறையில் குறிப்பிட்டுள்ள சுகாதார கொள்கை உண்மையில் பின்பற்றாத ஒருவர் பல தொற்று நோய்களாக ஆளாக நேரிடும். இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்தில் உள்ள மாணவர்கள் வேத கொள்கைப்படி பின்பற்ற வேண்டும் அறிவுறுத்தப்படுவதால் அவர் இயற்கையாகவே சுகாதாரமானவர்கள் மாறுகின்றனர். இது நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய அதாவது நம்ம வைணவத்திலேயும் வைஷ்ணவத்திலேயும் நாம இந்த மாதிரி கோட்பாடு மூலியமா நாம என்ன வேதங்கள்ல சொல்லப்பட்டதோ அந்த மாதிரி நம்ம இது பண்ணோம். இதை இந்தியா விட்டு வெளியே போனா இப்ப அண்டார்டிகாலேயோ இல்ல கனடாலேயோ இல்ல யூஎஸ்ஏல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ரொம்ப குளிர் பேசாம இருக்கும். அங்க போய் அந்த மாதிரி குளியெல்லாம் நம்ம எப்பவுமே குளிச்சுட்டு இருக்க முடியாது, 2 வேளை 3 வேளை குளிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நாம வந்து அதாவது ஈர துணியில் தொடச்சி இல்ல உடம்பு சுத்தப்படுத்திட்டு நமக்கு ஹரிநாமத்தை சொல்லி நாம உச்சாடம் பண்ணி நாம இது பண்ணலாம் அப்படின்றத நம்ம வேதங்களும் நமக்கு கொடுக்குது. ஆனா இந்த இடத்துல இந்தியாவும் சரி வெளியே போனாலும் சரி அதை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவர் கிருஷ்ணரை நேசிக்கிறார் என்பதற்காக இதுவே ஆதாரம். இந்த விதிகளை அமல்படுத்துவதில் என்ன சிரமம்? இந்த விதிகளை எளிய வழி விதிகள் பின்பற்ற வேண்டும். கிருஷ்ணருக்கான விதிகளை பின்பற்ற ஒருவர் தயாராக இருக்க வேண்டும். மற்றபடி அவர் கிருஷ்ணரை நேசிக்கிறார் என்பதற்கு இதுவே ஆதாரம். பகவான் உணர்வு உள்ளவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப வந்து ஈடுபாடு அதாவது சிரமம் பார்த்துக்க மாட்டாங்க. நமக்கு என்ன பகவான் ஹரிநாமத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அவருடைய உணர்வுல இருக்கும், அவருடைய அனநிய பக்தியில இருக்கும், நமக்கு எந்த எதுவா இருந்தாலும் அவர் ஏத்துக்க போறாரு அப்படின்னு சொல்லி சில பேர் அந்த பக்தியிலையும் போறாங்க இருக்காங்க. இதுக்கும் வேதங்களை ஒரு இடத்துல பிரபுபாதா கேக்குறாரு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு துறவியா இருக்கிறீங்க, இது எங்க கேட்டாங்கன்னா கல்கட்டாவில கேட்டாங்க. ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது ஒருத்தர் கேட்டார், நம்மளுடைய பாரத தேசத்துல உள்ள ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு, நீங்க துறவியா இருக்கீங்க, எல்லா விஷயமும் எல்லாம் கடைபிடிக்கிறீங்க, இவ்வளவு கோவில்லாம் கட்டின்றீங்க, ஆனா நீங்க மேல வந்து உங்களோட அங்கத்துக்கு உங்களுடைய காவி ட்ரெஸ்ஸுக்கு மேல ஃபுல் கோட் போட்டுக்கிட்டு வரீங்களே, அது எப்படி அது நம்ம கலாச்சாரத்துக்கு ஈடுமானாங்க? அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது எந்த இடத்துலயுமே வந்து துணிகளை வந்து கலாச்சாரத்தை படிவரும் இந்த மாதிரி அணியணும் அந்த மாதிரி இல்ல. எனக்கு உடல் உபாதி இருக்கு, 2வது எனக்கு நான் வந்த இடத்துக்கு கனடால இருந்து நான் இங்க இறங்குறேன், அந்த இடத்துல குளிர் பிரதேசம், அந்த பிளைட்ல வரும்போது எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்து அதெல்லாம் நான் போட்டு இருக்கேன். இது எந்த இடத்துலயுமே வந்து இது மாதிரி மாத்திக்கணும்னு எங்க சொல்லவே இல்லை. நமக்கு என்ன அது சௌகரியமா இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். ஆனா அதே வந்து நம்ம வேதங்களும் சாஸ்திரங்களும் என்ன சொல்லப்பட்டதோ அது மூலியமா தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப மாதாஜி பிரபுஜும் வெளியூர்ல ஒரு ஹாஃப் டயர் போட்டு சுத்தி நிற்கிறோம், அதே மாதிரி நம்ம பாரத தேசத்துல சுத்த முடியாது. நம்ம கலாச்சாரம் வேற, அவங்க கலாச்சாரம் வேற. அவங்க கலாச்சாரம் மூலியமா போய் தான் நம்மளுடைய ஹரிநாமத்தை நம்மளுடைய சனாதனத்தை நான் வாழ்வியல் அவங்க சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அவங்க மாதிரி நம்ம போனோம், அவங்க ஸ்பூன்ல சாப்பிடுவாங்க, அவங்க கீழே உட்கார மாட்டாங்க, டைனிங் டேபிள் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம கீழே உட்காந்து சாப்பிட்றது நம்மளுடைய கலாச்சாரம், அவங்க கலாச்சாரம் அப்படி. அதுக்கு நிறைய விஷயங்கள் அவர் ஏர்போர்ட்லேயே வந்து விளக்கம் கொடுத்தார். ஏன்னா அவர் ஃபுல் கோட் போட்டுன்னு ஒருவர் நம்மளுடைய பிரபுபாதா, அதுக்கு அவ்வளவு விளக்கம் கொடுத்தார். அது பகவான் உண்மையில வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்திய தேசத்துல வந்த பேர் அவர் கட்ட அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிறார். ஆனா அந்த வெளிநாட்டுல போனா அந்த மாதிரி நம்ம மாறிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்ல போறார். இது நம்ம பாடம் 4ல வந்திருக்கோம். பிரசாத சேவை பத்தி நம்ம படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பாட தலைப்புகள் ஸ்ரீல பிரபுபாதா பிரசாதம் பற்றிய தேர்ந்தெடுக்கப்பட படிங்க மாதாஜி. பிரபுபாதாவின் பிரசாதம் பற்றிய தேர்ந்தெடுக்கப்பட்ட மேற்கோள்கள்: சைத்தன்ய லீலாவில் இருந்து பிரசாத சேவை, ஸ்ரீல பிரபுபாத பிரசாத
சேவா நிகழ்ச்சிகள் பிரசாதம் வழங்குவதற்கான வழிகாட்டுதல்கள், பிரசாதத்தை போற்றுவதற்கான வழிகாட்டுதல்கள். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம பிரசாதத்தை எப்படி நாம எடுத்துக்கணும், எப்படி நம்ம பிரசாதத்தை நம்ம உட்கொள்ளணும் அப்படின்றது ரொம்ப பிரபுபாதா ரொம்ப அழகா கொடுக்குறாரு. இதுல பிரபுபாதாவின் பிரசாதம் பற்றிய தேர்ந்தெடுக்கப்பட்ட மேற்கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 விதமான கோள்கள். அதுல வந்து ஸ்ரீமத் பாகவத்தின் 7வது காண்டத்துல 14வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. இந்த அமைப்பு எல்லாவற்றையும் விட கிருஷ்ணரை மகிழ்விக்கிறது. நாம செய்கிற இந்த அமைப்பு எல்லாவற்றையும் விட கிருஷ்ணனை மகிழ்விக்கிறது. தானியங்களையும் நெய்யையும் நெருப்பில் சமர்ப்பிப்பதற்கு பதிலாக பிரசாதமாக தயாரித்து முதலில் பிராமணர்களுக்கும் பிறகு மற்றவர்களுக்கும் விநியோகிக்கும் போது கிருஷ்ணர் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த அமைப்பு எல்லாவற்றையும் விட கிருஷ்ணரை மகிழ்விக்கிறது. எங்கள் சங்கீர்த்தன இயக்கத்தில் சங்கீர்த்தன இயக்கத்தில் அல்லது ஹரே கிருஷ்ண இயக்கத்தில் நாங்கள் தெய்வத்திற்கு ஆடம்பரமான பிரசாதத்தை வழங்குகிறோம். பின்னர் அதே பிரசாதத்தை பிராமணர்கள், வைஷ்ணவர்கள் மற்றும் பின்னர் பொதுவாக மக்களுக்கு விநியோகிக்கின்றோம். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இப்ப பாத்தீங்கன்னா இத ரொம்ப அழகா அதாவது நாம பிரசாதனாவே பகவானோட உணர்வு நாம அப்படிதான் ஒரு ஆங்கிள் எடுத்துக்கணும். அது அப்படிதான் சொல்லப்படுறாங்க வேதங்களையும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த அமைப்பை எல்லாவற்றையும் விட கிருஷ்ணர் மகிழ்விக்கிறார். இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா தானியங்களும் நெய்யும் நெருப்பில் சமைப்பது. இப்ப தானியங்கள் நெய்யில் எதிர் போடுறோம், நாம யாகுண்டத்துல போடுறோம் இல்லைங்களா? யாகுண்டத்துல போட்டு பகவானை நாம அவரை குளிர் விட்டுறோம். அது வந்து அதே வந்து பிரசாதத்தை தயாரித்து முதலில் பிராமணர்களுக்கும் மற்றவர்களுக்கும் விநியோகிக்கும் போது கிருஷ்ணர் தாம மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நாம யாகுண்டத்துல நாம அந்த சத்தியுகத்துல துவாதயுகத்துல அந்த மாதிரி யுகத்துல நம்ம பண்ணிட்டு, ஆனா கலியுகத்துல அந்த மாதிரி பண்ண முடியாது, அந்த மாதிரி இதுவும் பண்ண முடியாது இல்லைங்களா? சோ அதுக்காக நம்ம பிரசாதத்தை ரெடி பண்ணி நம்ம பகவானுக்கு குளிர் வச்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு பிராமணனாவே பிராமணன் தான் ஒரு நல்லவர் தான். சோ அவங்களுக்கு வந்து நாம கண்டிப்பா வந்து அவங்களுக்கு முதல்ல பிரசாதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மற்றவங்களாம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சங்கீர்த்தனை நம்ம இயக்கத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரம்ம கவிடியால பாத்தீங்கன்னா நம்மளுடைய சங்கீர்த்தனை இயக்கம் தான் முதல்ல ஆரம்பிப்போம். நல்ல சங்கீர்த்தனை பண்ணி பகவான் ஹரிநாமத்தை சொல்லி நம்ம எல்லாருக்கும் வந்து அதுக்கப்புறமா தெய்வத்துக்கு ஆடம்பரமா பிரசாதம். இப்ப நம்ம எப்பவுமே எல்லா கோவிலையும் பாத்தீங்கன்னா 1 தட்டு 2 தட்டு எல்லாம் வைக்க மாட்டாங்க. 21, 51. இப்போ கோவர்த்தன மலைக்கு போன கூட பாத்தீங்கன்னா கூட சும்மா ஒரு சின்ன ஒரு அழகான, அது நம்ம பாரம் சொல்லக்கூடாது, அதுவும் பகவானோட அங்கம் தான் சொல்லணும். கோவர்த்தன மலையில அங்க ஒரு அங்கத்துல ஒரு பாட்டுல அழகா என்ன பண்ணுவோம், பகவானோட உருவத்தை வரைஞ்சி அங்க படையல் பண்ணுவாங்க பாருங்க. 1, 2, 3 எல்லாம் கிடையாதுங்க, கணக்கு அடங்காது. மலையை சுத்தி இருக்கும் பிரசாதம். எங்க பார்த்தாலும் பிளேட்லாம் வச்சுட்டு அப்படியே பகவானுக்கு சங்கீர்த்தனம் பண்ணி கீர்த்தனம் பண்ணி அழகா நாட்டியம் ஆடி அவ்வளோ இதா பண்ணி பகவானுக்கு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரசாதத்தை பகவான் ஏத்துக்கிறாரு. நாம எப்படிப்பட்ட பிரசாதம் சாப்பிடணும், எப்படி நாம பிரசாதத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும்ன்றத ரொம்ப அழகா இந்த இதுல கொடுக்க. ஹரே கிருஷ்ணா மாதிரி இதை அப்படி கண்டினியூ பண்ணலாமா? தன் வாயால் தொட்டாலும் பிரசாதம் மாசுபடாது. ஒரு தூய வைஷ்ணவர் அல்லது பரமஹாச மேடையில் இருப்பவர் உணவின் எச்சங்களை மகா பிரசாதம் ஆன்மீகமாக ஏற்றுக்கொள்கிறார். அவர் அதை பொருள் அல்லது புலன் திருப்தி என்று கருதுவதில்லை. அவர் மகா பிரசாதத்தை சாதாரண பருப்பு மற்றும் அரிசி அல்ல, ஆனால் ஆன்மீக பொருளாக ஏற்றுக்கொள்கிறார். சுத்த வைஷ்ணவர் விட்டு சென்ற உணவின் எச்சங்களை பற்றி சொல்ல வேண்டாம். ஒரு சண்டாளனின் வாயால் தொட்டாலும் பிரசாதம் மாசுபடாது. உண்மையில் அது அதன் ஆன்மீக மதிப்பை தக்க வைத்துக் கொள்கிறது. எனவே அத்தகைய மகா பிரசாதத்தை உண்பதாலோ அல்லது தொட்டதாலோ ஒரு பிராமணன் தாழ்ந்து விடுவதில்லை. அத்தகைய உணவின் எச்சங்களை தொட்டு அசுத்தம் என்ற கேள்விக்கு இடமில்லை. உண்மையில் அத்தகைய மகா பிரசாதத்தை உண்பதன் மூலம் ஒருவன் ஜடநிலையிலிருந்து அனைத்து அசுத்தங்களிலிருந்து விடுபடுகிறார். அனைத்து அசுத்தங்களிலிருந்தும் விடுபடுகிறார். அது சாஸ்திரத்தின் தீர்ப்பு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன புரிஞ்சுக்கிட்டு யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா, இந்த பிரசாதத்தை பத்தி சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. இங்க சண்டாளன் சொல்லினுக்கிறோம். நம்ம சண்டாளனா சாதாரணமா வந்து நாத்திகம் பேசுறவங்க,
அதாவது கடவுள் வானா இல்லைன்னு சொல்றவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க அந்த பிரசாதத்தை தொட்டு சாப்பிடுறது கூட தப்பு இல்லை, அது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பிரசாதத்துல வந்து இவங்க தான் சாப்பிடணும் அவங்க தான் சாப்பிடணும்னு ஒரு கடைபிடிப்பாங்க. ஏன்னா நான் எந்த நான்வெஜ் எடுக்க மாட்டேன், அது எடுக்க மாட்டேன். நான்வெஜ் எடுக்கிறவங்க தான் பிரசாதத்தை முதல்ல கொடுக்கணும், அவங்களுக்கு தான் கொடுக்கணும் முதல்ல. ஏன்னா அவங்க அந்த பகவான் அந்த பிரசாதத்தை அவங்க சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க அவங்கள பகவான் அந்த பாவத்துல இருந்து கொடுத்து அவங்க திருப்பம் மீண்டு அதாவது நம்ம சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ண சொல்லி பகவான் அந்த இது கொடுக்குறாரு. அதனால அவங்கள பத்தி தான் முக்கியமா கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா, யாராவது பேச முடியுமா இதை பத்தி? வர ஹரே கிருஷ்ணா, பிரபு மாதாஜி. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தூய வைஷ்ணவர் அல்லது பிரம்ம மேடையில் இருப்பவர் உணவை எச்சங்கள் அதாவது மகா பிரசாதத்தை ஆன்மீகமா ஏற்றுக்கொள்கிறார். அது எதை பொருளும் அல்லது புலன் திருப்தி என்று கருதுவதில்லை. ஏன்னா பகவானுடைய பிரசாதம் பாத்தீங்கன்னா சாதாரணமா நம்ம உணவை எடுத்துக்கூடாது, பிரசாதமா தான் எடுத்துக்கணும். நம்ம எல்லாமே பிரசாதம் தான் நம்ம சொல்லப்படுறீங்களா, நம்ம எல்லாமே சைவர் கிடையாது, நம்ம பிரசாதம் சொல்லப்படுது. சோ அதனால அவர் மகா பிரசாத் சாதாரண பருப்போ அல்லது அரிசியோ ஆன்மீக பொருளாக ஏற்றுக்கொள்கிறார். சுத்த வைஷ்ணவர் வீட்டு சென்ற உணவு எச்சங்களை பற்றி சொல்லவே வேண்டாம். ஒரு சந்ததி தொட்டாலும் பிரசாதம் மாசுபடாது. உண்மையில் அதுதான் ஆன்மீக மதிப்பை தக்க வைத்துக் கொள்வது. எனவே மகா பிரசாதத்தை உண்பதாலோ அல்லது தொட்டாலோ ஒரு பிராமணன் தாழ்ந்து விடுவதும் இல்லை. இப்ப அந்த மாதிரி யாராவது எச்சப்பட்ட மகா பிரசாதத்தை நாம் எப்படி தொடர்றது, நம்ம எப்படி பண்றது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது தப்பு இல்லை, அது பிராமணனுக்கும் தாழ்ந்து விடுவதில்லை. அத்தகைய உணவு எச்சங்களை தொட்டு அசுத்தம் என்ற கேள்விக்கு இடமில்லை. உண்மையில் அத்தகைய மகா பிரசாதத்தை உண்பவன் மூலம் ஒருவன் ஜட நிலையிலிருந்து அனைத்து அசுத்தங்களிலிருந்து விடுபடுகிறான். இதுவே சாஸ்திரத்தின் தீர்ப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. மகா பிரசாதம் சூடுபடுத்தக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதா, இதெல்லாம் படிக்க முடியுமா? காலையில் நாங்கள் வந்த பிறகு சிரேலா பிரபுபாதா எனக்கு மதிய உணவிற்கு தெய்வங்களின் மகா பிரசாதம் வேண்டும் என்று தெரிவித்தார். கோவிலில் இருந்து மகான் வந்ததும் நான் அதை சூடாக்க ஆரம்பித்தேன். சமையலறையில் இருக்கும் போது ஒரு பக்தர் உள்ளே வந்து ஸ்ரீல பிரபுபாதர் தனது பிரசாதம் வேண்டும் என்று என்னிடம் கூறினார். நான் அதை சூடாக்குகிறேன். நான் அவரிடம் சொன்னேன், நான் அதை உடனே கொண்டு வருகிறேன் என்று கூறினேன். ஒரு நொடியில் அவர்கள் திரும்பி வந்து ஸ்ரீல பிரபுபாதர் கோபமாக இருக்கிறார், அவருக்கு இப்போது மகா பிரசாதம் தான் வேண்டும் என்றார்கள். நடுங்கிக் கொண்டே அவர் அறைக்குள் சென்று வணக்கம் செலுத்தினேன். நான் தலை நிமிரும் முன்னரே அவர் கத்தினார், ஏன் பிரசாதத்தை சூடுபடுத்துகிறாய்? அவர் கேட்டார். மகா பிரசாதம் சூடுபடுத்தப்படக்கூடாது, எனக்கு இப்போது மகா பிரசாதம் மட்டும் வேண்டும். நான் அதை சூடாக்க விரும்பவில்லை, எனக்கு பிரசாதம் தான் வேண்டும், நீங்கள் இப்போது கொண்டு வாருங்கள் என்றார். அது பாத்தீங்கன்னா பிரசாதத்தை பகவான் பிரசாதத்தை திரும்பவும் அதை நாம ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது. புதுசா நாம திருப்பி சூடு பண்ணி ஹீட் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருடைய சிஷியர் அவர் தெரியாம அறியாமல பண்ணிருக்காரு. அது கோவப்பட்டிருக்காரு அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். மகா பிரசாதத்தை என்னைக்குமே நம்ம சூடு பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி நம்ம பண்ணி பகவானுக்கு படையல் பண்ண பிறகு அது திரும்ப ஹீட் பண்ணி நம்ம சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அது 3 மணி நேரத்துல சாப்பிடணும்ன்றத ரொம்ப அழகா சொல்றாரு. சில பிரபுபாதர் தனது குழந்தை பருவத்தில் கிருஷ்ணரின் சக்தியை ஒருபோதும் வீணாக்க வேண்டாம் என்று என் பெற்றோர் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். தலை பலகையில் இடையில ஒரு சிறு அரிசி கூட சிக்கி இருந்தால் அதை எடுத்து நெற்றியில் தொட்டு சாமி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கொஞ்சம் மியூட் பண்ணீங்க. அதை எடுத்து நெற்றியில் தொட்டு சாப்பிட வேண்டும், வீணாகாமல் சாப்பிட வேண்டும் என்று அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் கர்ணனை பற்றிய கர்ணனை எப்படி பார்ப்பது என்று கற்றுக் கொடுத்தேன். அதுதான் கிருஷ்ணர் உணர்வு. எனவே எதையும் வீணாக்குவதையோ தவறாக பயன்படுத்துவதோ நாங்கள் விரும்புவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா கர்ணனை இங்க கொண்டு வராங்க. ஏன்னா கர்ணன் பாத்தீங்கன்னா அவர் உணவு உட்கொள்றதுல பாத்தீங்கன்னா ஒரு தனி இதே உண்டு, சாப்டரே உண்டு. அது நான் அது பிறகு சொல்றேன் எப்படி அவர் கர்ணனுடைய இது பண்ண. ஏன்னா கர்ணன் அந்த மாதிரி உணவு உண்பது அந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காரு. சோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு அரிசி ஒரு படுக்க கூட நம்ம ஒண்ணு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை வேஸ்ட் பண்ணாவே அதுவே ஒரு அபராதம் தான் சொல்லப்படுது. அதுதான் பகவான் ஸ்ரீல பிரபுபாதர் சொன்னார், தனது குழந்தை பருவத்தில் கிருஷ்ண சக்தியை ஒருபோதும் வீணாக்க வேண்டாம். கிருஷ்ண சக்தினா என்னது? அவருடைய பகவானுடைய பிரசாதம் தான் பகவானுடைய சக்தின்னு சொல்லப்படுது. சோ அந்த சக்தியை நாம வீணாக்க கூடாது. ஒரு சின்ன ஒரு அரிசிக்கு ஒரு பருக்கை கூட கீழே விழுந்தாலும் அதை கிளீன் பண்ணி தலையில நாம நெத்தியில இங்க இது பண்ணிக்கிட்டு நாம அதை உண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா.
ஒரு முறை பிரபுபாதா பிரசாத அறைக்கு நடந்து சென்று தரையில் அரிசி தானியத்தை கண்டார். அவர் அந்த சேற்றை யார் கொட்டியது வைத்தாலும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், அதுதான் கிருஷ்ண பிரசாதத்தை வீணாக்க கூடாது அப்படின்றத சில பிரபுபாதா நினைவு கூர்ந்து அது சொல்லப்படுறார். ஏன்னா அரிசி தானியங்கள்லாம் வந்து பிரசாதத்துக்கு கொடுக்க வேண்டிய தானியங்கள்லாம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நான் இப்ப சமையலறையில பாத்தீங்கன்னா சில இடத்துல கடுகு கீழே கொட்டி கிடக்கும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன அரிசிகள்லாம் கொட்டி கிடக்கும். இந்த மாதிரி கொட்டி கிடந்தாவே அது தவறு அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா வந்து அது சுத்தபத்தமா ஏன்னா இது பகவானுக்கு கொடுக்குற நம்ம பிரசாதம் இல்லைங்களா. சோ அதுக்காக தான் வந்து பிரபுபாதா வந்து அவருடைய சமையலறைக்கு அங்க சமையலறை போனாலும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சுத்தபத்தமா இருக்கணும்ன்றது ரொம்ப அழகா சொல்றார். ஹரே கிருஷ்ணா. உங்கள் ஜீர்ணிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் சாப்பிட வேண்டும் அப்படின்றார் பிரபுபாதா அடிக்கடி கூறுகிறார். எவ்வளவு பிரசாதம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்க, ஆனால் நீங்கள் எடுக்கும் அன்னத்தையும் சாப்பிடுங்கள், ஒரு அரிசியை கூட வீணாக்க கூடாது. பிரசாதத்தை வந்து நம்ம சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனா அதுவும் சொல்றாரு ஒரு அளவுக்கு மீறி நம்ம சாப்பிடக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரமே செய்யணும், சாப்பிடணும் அப்படின்றாரு. ஏன்னா அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, கம்மியாகவும் சாப்பிடாது. அதிகமாகவும் உறங்கக்கூடாது, கம்மியாகவும் உறங்கக்கூடாது. சரி, அதிகமாக உறங்கக்கூடாது, கம்மியாகவும் உறங்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப நம்ம இதுல படிச்சிருக்கோம் இல்லையா, கீதையில படிச்சிருக்கீங்களா. சோ அதுதான் இங்க திரும்பவும் வழிகாட்டுறார். இப்ப அடுத்ததுல பார்ப்போம் என்ன சொல்ல வர்றாருன்ட்டு. நீங்க அதிகமாக சாப்பிட வேண்டாம், மேலும் குறைவாகவும் சாப்பிட வேண்டாம். உங்களுக்கு தேவையானதை மட்டும் சாப்பிடுங்கள். நீங்க அதிகமாக சாப்பிட்டால் நோய்வாய்ப்பட்டிருக்க வேண்டும்னு நம்ம உள்ள பழமொழியே சொல்லுவோம். அடிக்கடி நாங்க பகவத்கீதா கிளாஸ்லயே சொல்லுவோம். நான் 4 கை நமக்கு 4 கை வைத்தியனுக்குன்னு சொல்லுவாங்க. சோ நம்ம 4 கை சாப்பிட்டாவே நம்ம வயிற்றுக்கு அது போதும். நம்ம உடலுக்கு நம்ம சக்தி கொடுக்கறது 4 கை போதும். அதுக்கு மேல நீங்க 4 கை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வைத்தியம் கொடுக்குறீங்கன்னா அதுதான் இங்க அழகா சொல்றாங்க பாருங்க. நீங்கள் அதிகமாக சாப்பிட்டால் நோய்வாய்ப்பட்டிருக்க வேண்டும், நீங்கள் குறைவாக சாப்பிட்டால் நீங்கள் நோய் உற்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணம். அதை படிங்க மாதாஜி. யுக்தாஹாரா விஹாரஸ்ய யோகோ பவதி சித்தி. நீங்கள் பட்டினி கிடக்க வேண்டாம், ஆனால் அதிகமாக சாப்பிட வேண்டாம். நாம் அனைவரும் பகவான் பிரசாதம் மட்டும் சாப்பிட வேண்டும். பிரசாதம் சாப்பிடுவது அவசியம். எந்த பயிற்சிக்கும் உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க உதவும். எனவே பிரசாதம் சாப்பிடுவது அவசியம், ஆனால் அதிகமாக சாப்பிட வேண்டாம், மேலும் குறைவாக சாப்பிட வேண்டாம். பேராசையால் நீங்கள் அதிகம் சாப்பிடுகிறீர்கள் என்றால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை. இது பகவத்கீதையில வந்து பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. 6வதுல 13ல இருந்து 15 ஸ்லோகத்து வரைக்கும் நம்ம படிச்சு. இது பிரபுபாதா 1969 பிப்ரவரியில 16ல இங்க வந்து உபதேசம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பகவத்கீதை ரொம்ப அழகா சொல்லப்படுறது. எப்படி அதிகமா சாப்பிடுறோம், யார் அதிகமா சாப்பிட்டா எந்த அதாவது எந்த மோட்ல இருக்காங்க, சத்துவத்துல இருக்காங்க, ரசோல இருக்காங்களா, தாமஸ் இருக்காங்க, நம்ம படிச்சோம் இல்லைங்களா. நீங்க அதிகமாக சாப்பிட முடியும் என்றால் வைத்துக் கொள்வோம். நீங்கள் அதிகமாக சாப்பிட்டால் உங்களுக்கு அஜீரணம் ஏற்படுகிறது. அதுதான் இயற்கை விதிகளின் தண்டனை. உங்களுக்கு வயிற்றுப்போக்கு வருகிறது. நீங்கள் அதிகமாக சாப்பிட்டதால் 3 நாட்கள் பட்டினி கிடக்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு யோகியாகவோ அல்லது ஆன்மீகவாதியாகவோ ஆக விரும்பினால் உங்களால் ஜீரணிக்க முடிந்ததை விட அதிகமாக எடுத்துக்கொள்ள கூடாது. யுக்தாஹாரா உங்களை நீங்கள் திருப்திப்படுத்தலாம். ஆனால் யோக கொள்கையின்படி அல்லது ஆரோக்கியத்தின் பார்வையில் நீங்கள் அளவோடு சாப்பிடலாம் என்றாலும் நீங்கள் முழுவதையும் சாப்பிடக்கூடாது. இதுதான் சொல்லப்படுது. நம்ம லிமிட்டா நமக்கு எவ்வளவு தேவையோ நம்ம அது மட்டும் தான். பிரசாதம் கூட சொல்றாரு. பிரசாதம் வந்து நல்லா நம்ம எல்லாம் நம்ம பிரம்ம கோடியில பிரசாதம் பாத்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு பிரசாதம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா நல்ல ருசியா இருக்கும். ஏன்னா பகவானுடைய எச்சம் இல்லையா அது. பகவான் எச்சம் பட்டா எப்படி இருக்கும், நல்ல பிரசாதம் நல்ல ருசியா தான் இருக்கும். ஆனா நம்ம பிரம்ம கோடியால பாத்தீங்கன்னா பிரசாதத்துக்கு பஞ்சமே இருக்காது. எந்த கோவில போனாலும் சரி பிரசாதம் அந்த டைம் போனா பிரசாதம் கொடுத்துருவாங்க, நல்ல இதெல்லாம். ஆனா நமக்கு எவ்வளவு தேவையோ அது மாத்திரம் சாப்பிடணும், அதிகமா சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டாலும் நமக்கும் வயிற்றுக்கு பிரச்சனை, அடுத்தவங்களுடைய சாப்பாடை நாம எடுத்து சாப்பிடும்போது அதுவும் வந்து தப்பு தான். அது கிரிமினல் ஆக்டிவிட்டி மாதிரி போயிடும் அது. ஸோ அதனாலதான் நம்ம சொல்லப்படுது நமக்கு எவ்வளவு தேவையோ அது மாத்திரம் எடுத்துக்கணும்னு நம்ம பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். பாதி சாப்பிட வேண்டும். 4ல் 1 பங்கை நீரால் நிரப்ப வேண்டும். மேலும் 4ல் 1 பகுதியை காலியாக விட வேண்டும். அதனால் காற்றோட்டம் இருக்கும். உங்கள் செரிமானம் எளிதாக இருக்கும். இது ஆயுர்வேத சட்டம். பிறகு நோய் வராது. இது சுகாதார கொள்கை. மேலும் நீங்கள் ஜீரணிக்க கூடியதை விட அதிகமாக சாப்பிட்டவுடன் நீங்கள் நோய்வாய்ப்படுவீர்கள், நீங்கள் தண்டிக்கப்படுகிறீர்கள் என்று அர்த்தம். இதே மாதிரி சாப்பிட விஷயத்துல பாத்தீங்கன்னா 4ல் 1 பங்கு நம்ம சாப்பிட்ற வயிற்று பாகத்துல இப்ப நம்ம எடுத்துலாம். ஒண்ணும் இல்லைங்க. அது நான் படிச்ச ஸ்கூல்ல, நான் படிச்ச பிராமண ஸ்கூல் தான், சாரதா வித்யாலயம் படிச்சேன் நானு. இப்போ டி நகர்ல இருக்காது.
இப்ப இல்ல, நான் படிச்ச ஸ்கூல் இல்ல, இப்ப வேற பேர்ல இருக்கு, சாரதா வித்யாலயம். நான் சாரதா நடுநிலைப் பள்ளியில படிச்சேன். ஏன்னா பிராமணர் பண்ற ஸ்கூல்ல தான் படிச்சேன் நானு. அவங்கள பாத்தீங்கன்னா எங்க டீச்சர் வந்து ரஜினி மாதாஜி, அவங்க ரஜினி அவங்க பேரு. அவங்க சொல்லி கொடுப்பாங்க, ஒரு கிளாஸ்ல ஒரு கிளாஸ் எடுத்துக்கடா, காலி கிளாஸ், ஒரு ஒரு கன்னடி கிளாஸ் எடுத்துக்கோ, நீ காலையில என்னென்ன சாப்பிடுறியோ அதுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அதுல போடுன்னுவாங்க. நீங்க எப்போ அன்னைக்கு ஒரு 6 மணி நேரத்துக்கு என்னென்ன சாப்பிடுறியோ அதெல்லாம் ஒரு பொருள் சாப்பிட்ற முன்னாடி ஒரு பொருள் அந்த கண்ணாடி கிளாஸ்ல போடுன்னுவாங்க. அது மாதிரி போட்டு வச்சுட்டே வந்தீங்கன்னா 6 மணி நேரத்துக்கு போது அந்த கிளாஸ்ல உள்ளது பாரு எப்படி இருக்கும் பாரு. நீ தண்ணி குடிச்சாலும் எவ்வளவு தண்ணி குடிக்கிறோ அதுல ஒரு சும்மா போட்டீங்கன்னா அந்த கிளாஸ்ல பாரு, நீ சாப்பிடவே மறந்துடுவேன், அது வாமிட்டிங் வரும், அந்த மாதிரி ஆயிடும் சாப்பாடு. அப்போ உடல் எப்படிப்பட்ட உடல் இருக்கணும், எப்படிப்பட்ட நாம இருக்கணும் பாத்தீங்கன்னா அதுதான் சொல்லுவாரு. நான் இது முன்னாடியே படிச்சது, நான் வேதத்துல அவனே சொல்லுவாங்க, 4/1 அன்னம் இருக்கணும், மீதி பங்கு தண்ணி இருக்கணும். இங்க என்ன சொல்லுவாங்க, 4/1 நீரால் நிரப்ப வேண்டும், மேலும் 4/1 காலியாக விடம்பும், ஆனால் காற்றோட்டம் இருக்கும், உங்கள் சரிமனும் எளிதாக இருக்கும், ஒரு ஆயுர்வேத சட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்ம வந்து ஆயுர்வேதத்துல வந்து நம்ம இதுதான் சொல்லப்படுறாங்க இல்லைங்களா, சட்டம். பிறகு நோய் வராது, இது சுகாதார கொள்கை. மேலும் ஜீர்ணிக்க கூடியதை விட அதிகமாக சாப்பிட்டு நீங்கள் நோய்வாய்ப்படுவீர்கள், நீங்கள் தண்டிக்கப்படுகிறீர்கள் என்று அர்த்தம் என்று சொல்லப்படுறாரு. நான் பிராமணன் இல்லை, நான் படிச்ச ஸ்கூல் பிராமணனா இருந்தாலும் அந்த கொள்கையில் எனக்கு சின்ன வயசுலயே எங்களுக்கு போதிச்சாங்க, இப்படிதான் சாப்பிடணும். நீ காலைல என்ன சாப்பிட்டேன்னா மறுநாள் கேட்ட அந்த ஞாபகம் இருக்கணும். நீங்க வெளியேற்றுறது கூட சரி, அந்த வெளியேற்றது கூட கரெக்டா அந்த டைமிங் இருக்கணும், யூரின் போனா டைமிங் இருக்கணும். அதுக்கு மேல நீ எக்ஸ்ட்ரா வருது வயிற்று போகணும், அப்போ நீ உன்னுடைய உணவு கட்டுப்பாடு இல்லை அப்படின்றத ரொம்ப அழகா எனக்கு சின்ன வயசுலயும் கத்து கொடுத்தாங்க அந்த அந்த ஸ்கூல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய உடல் வந்து எப்படி நாம எடுத்துக்கிறோம் அப்படின்ற நம்ம வேதங்களையும் ரொம்ப அழகா, இப்ப நம்ம இதுல பாருங்க ரொம்ப அழகா சொல்லிடுறாங்க பாருங்க, 4/1 நீரால் நிரப்ப வேண்டும், மேலும் 4/1 காலியாக விட வேண்டும். அப்ப எப்படி சாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப்பு, நம்ம வயிறு பாங்க எவ்வளவு பெருசு இருக்கும், இவ்வளவுதான் வயிறு இருக்கும் இல்லைங்களா, ஒரு லிமிட் மேலதான், அந்த லிமிட்டுகள்ல எவ்வளவு சாதமோ அவ்வளவுதான் எடுத்துக்கணும். அதுக்கு மேல நீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு பிரச்சனை தான் வரும்ன்ற நம்ம இது புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி சொல்லுங்க பிரபுஜி. நம்ம சாப்பிடுறது 3 பாகத்துக்கு மேலதான் சாப்பிடுறோம், 4 பாகத்துல 3 பாகத்துக்கு மேலதான் சாப்பிடுறோம். ஒரு 4/1 பாகம் தண்ணி குடிக்கிறது, அதுக்கு மேலதான் கிடையாது. அதே மாதிரி அன்னம் போட்டுதான் சாப்பிடணுன்ற சிஸ்டம்ல மாறி போச்சு. 2 பேரும் சம்பாதிக்கிறாங்க. இப்பெல்லாம் தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தா கெட்டு வந்து போடுவாங்க, என்ன ஒண்ணுன்னு தெரியும் அவங்களுக்கு, எப்படி போட்டா சாப்பிடுவாங்கன்னு தெரியும். இது போட்டுக்கிறாச்சா, அது போட்டுக்கோ, இது சாப்பிட்டா நல்லது, அது சாப்பிட்டா சொல்லுவாங்க. இப்பெல்லாம் டேபிள் மேல கிடக்குது, போய் சாப்பிட்டு போய் என்னத்தை நான் வந்து போறது, நானும் வேலை செய்யறேன், நீயும் வேலை செய்ய, சரியா போச்சு. இதான் பிரபு நான் சொன்ன பாத்தீங்களா, முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, நான் அதெல்லாம் மனுல படிச்சேன், மனு சந்தில படிச்சேன். எப்படின்னா அந்த மாதிரி ஒரு இப்ப மாதாஜி, இப்ப நம்மளுடைய ஒரு மாதாஜி இருக்கான, பேர் சொல்லல, இப்ப அவங்க பேசினாங்க கொஞ்ச நாள் முன்னாடி, நான் தனிமையில இருக்கேன், எப்படி நான் சாப்பிட முடியும் கேக்குறாங்க. சோ அது வந்து ஒரு பிரம்மச்சாரி, அதாவது என்ன சொல்ற, பிரம்மச்சாரி இல்ல, ஒரு சன்னியாசி கோலத்துல வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு 70 வயசு 55 வயசு 60 வயசு தாண்டினாவே அது சன்னியாசி தான் ஆயிடுறாங்க. சோ அது தப்பு இல்லை. ஆனா ஒரு 50 வயசுக்குள்ளார இருக்கும்போது தனிமையில சாப்பிடுறது அதை விட பாவம் எதுவுமே இல்லைங்க. இதுதான் சாஸ்திரம் சொல்லுது. அப்போ அது உன்னுடைய கர்மா, அது உன்னுடைய கர்மா. நீ அந்த மாதிரி மனைவிகிட்டே நடந்திருக்கீங்க, பிள்ளைகிட்டே நடந்திருக்கீங்க, அதனாலதான் வந்து தனிமையில உட்காந்து சாப்பிடுறது, தனிமையில வந்து டேபிள் மேல வச்சுட்டு போறது உங்களுக்கு கர்மா. சில பேர் வேலைக்கு போயிட்டு 10 மணி ஆகும், ஒய்ஃப் பார்த்தா உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருப்பாங்க, இல்ல பிள்ளைகளும் வந்து பரிமாற முடியாத நிலைமையில இருப்பாங்க, அது உன்னுடைய கர்மா. அது அப்படிதான் அழகா சொல்றது. சரி, ஓகே. இது மக்களால் தங்கள் தட்டுகளை பின்னால் வரிசையாக அமர்ந்து சர்வர்கள் வரிசையாக கடந்து ஒவ்வொரு தட்டில் ஒவ்வொரு உணவுப் பொருட்களை மிக சிறிய பகுதியாக வைப்பார்கள். ஒருவனிருந்து வேண்டாம் என்று கூறிவிட்டால் எதுவும் கொடுக்கப்படாது. யாராயினும் அதிகமாக விரும்பினால் சேவகர்கள் தொடர்ந்து வரிசைகளை மேலும் கீழும் கடந்து யாராயினும் கோரினால் மேலும் கொடுக்கின்றனர். இந்த வழியில் எதுவும் வீணாகாது, அனைவரும் திருப்தி அடைவார்கள். ஏன்னா வந்து ஒருத்தர் ஒரு பிளேட் வச்சு வரிசையா நாம பந்தி போடுறாங்க பாத்தீங்களா, அந்த பந்தியில வந்து அவங்க ஏதாவது வேணும்னு சொன்னாதான் அதை நம்ம கொடுக்கணும். திருப்பி நம்மளும் திணிக்க கூடாது. சில வீட்டுல பிள்ளைகள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு வாரி வைப்பாங்க, சாப்பிடு மகனேன்ட்டு. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு பின்னாடி பிற்காலத்தில் சொல்ல வரணும். இதுதான் இங்க சொல்ல வர. மக்கள் தங்கள் தட்டுகளை பின்னால் வரிசையாக அமர்ந்து வரிசையாக கடந்து ஒவ்வொரு தட்டிலும் ஒவ்வொரு உணவுப் பொருட்களையும் மிக சிறிய பகுதியை வைப்பார்கள். ஒருவனிருந்து வேண்டாம் என்று கூறிவிட்டால் எதுவும் கொடுக்கப்படாது இல்லைங்களா. யாராலும் அதிகமாக விரும்பினால் வைப்பாங்க, இல்லைன்னா வைக்க மாட்டாங்க. அதிகம் வைக்கிறதோட கொஞ்சம் யோசனை பண்ணி செய்வாங்க. அதுதான் நம்முடைய சாஸ்திரம் சொல்லப்படுதுன்றத ரொம்ப அழகா சொல்லிக்கிறேன். இது பிரபுபாதாவுடைய போதனையா எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதை படிக்க முடியுமா?
ஒருவர் மிகுந்த நம்பிக்கையுடன் பிரசாதம் எடுத்து மறைக்குது இறைவனின் திருநாமத்தை உச்சரித்து கோவிலில் உள்ள குலதெய்வத்தை வழிபட வேண்டும். மகா பிரசாதம் மற்றும் புனித நாமம் பௌதீகம் உள்ளவருக்கு சொந்தமானது அல்ல என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் பிரசாதம் சாப்பிடுவதன் மூலமும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமும் ஒருவர் எப்போதும் ஆன்மீக தளத்தில் இருக்க முடியும். ஸ்ரீ சைத்தன்ய சதாமிருத மத்திய லீலா 11.209. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பகவானுடைய பிரசாதம் வந்து நம்ம ஹரிநாமத்தை சொல்லி நம்ம எப்பவுமே நம்ம எடுப்போம். இப்படி நம்மளோட கோவில்ல போனா கூட வச்சுக்கலாம், அங்க போனாவே எல்லாருக்கும் பிரசாதம் பரமாற்றி முன்னாடி பகவானுக்கு நாம நெய்வேத்தியம் பண்ணி அவருக்கு ஆஃபர் பண்ணி தான் நாம திருப்பி வைப்பாங்க. திருப்பி வச்ச பேர் கூட நம்ம பிளேட்ல வச்சுட்ட பிறகு நாம எல்லாரும் எடுத்து வச்சுட்ட பிறகு அப்ப நம்ம எல்லாரும் பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லிதான் திரும்பவும் நாம அதை எடுத்து உண்ண ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அந்த கோட்பாடு நம்ம எல்லாமே வரும்ன்றதான் இந்த இடத்துல அழகா சொல்லப்படுது. தெய்வத்தின் மூலமாகவும், அதாவது குலதெய்வம் சொல்லப்படுறது. குலதெய்வம்னா நம்ம பகவான் தான் நம்ம எடுத்துக்கணும். குலதெய்வம் ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் எப்பொழுதும் ஆன்மீகத்தில் இருக்க முடியும். அப்படி சைதன்ய சராமத்துல மத்திய லீலால 11 சொல்லியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. இது பிரசாத சேவை என்று அழைக்கப்படுகிறது. பிரசாத இன்பம் அல்ல. சேவா என்றால் சேவை செய்தல். சேவை செய்தல். எனவே பிரசாதம் கிருஷ்ணரை போலவே மதிக்க வேண்டும். ஒருவருக்கு பிரசாதம் கிடைத்தவுடன் அவர் தலையை தொடுகிறார். ஏனென்றால் அது கிருஷ்ணர் முழுமையானது. இவ்வகையில் நாம் சாஸ்திரங்களில் கூறப்பட்டபடி பயிற்சி பெற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இது வந்து சேவா தான். நம்ம பிரசாத சேவான்னு அழைக்கப்படுது பாத்தீங்கன்னா இன்பம். அதாவது சேவான்னா என்ன, பகவானுக்கு ஹரே கிருஷ்ண மந்திரத்தில் நம்ம ஜபிச்சிட்ட பிறகு அந்த அது பிரசாதனாவே கிருஷ்ணர் தான். பகவான் பிரசாதனாவே நம்ம கிருஷ்ணன் நினைச்சுதான் நாம் அதை மதிப்பிட வேண்டும். ஒருவருக்கு பிரசாதம் கிடைத்தவுடன் அவர் தலையை தொடுகிறார். ஏனென்றால் அது கிருஷ்ணரின் முழுமையானது. அவ்வகையில் நாமும் சாஸ்திரங்கள் கூறப்பட்டபடி பயிற்சி பெற வேண்டும். இது வந்து ஸ்ரீமத் பாகவத்துல 6வது காண்டத்துல 1வது அத்தியாயத்துல 18வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி கண்ணுல ஒத்துக்கிறது தானே பிரபுஜி, தலையிலன்னு சொல்றது கண்ணுல தானே பிரசாதத்தை தலையில. இப்போ நான் ஒண்ணு செய்யலாம். இப்ப கண்ணுல நம்ம ஒத்திக்கிறோம், ஓகேங்க. இப்ப வந்து நம்ம பகவானுக்கு வந்து நம்ம பகவானுக்கு முதல்ல வந்து நம்ம எப்படி ப்ரேயர் பண்ணுவோம், நம்ம வந்து தலையை வந்து கீழே முட்டி தான் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி தலையை முட்டணும்ல, அது மாதிரிதான் பகவான் பிரசாதத்தை நம்ம தலையில இதுதான் பண்ணி. அதே மாதிரி ஜபமாலை பண்ணும்போது பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம வந்து அவங்க பஞ்ச மந்திரம் சொல்லிட்ட பிறகு அந்த இதை எடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு ஒரு 3 ரவுண்ட் அடிச்சுட்ட பிறகுதான் நம்ம கையில அப்புறம் ஜபமாலையை பண்ணணும். இதுதான் நம்ம சாஸ்திரம் சொல்லப்படுது. சில பேர் என்ன வெறும் பஞ்சேந்திர மந்திரம் சொல்லி ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபிப்பாங்க. அது செய்யக்கூடாது. அந்த மாதிரி நல்லா வந்து நம்ம என்ன பண்ணணும், 3 வாட்டி கண்ணுல ஒத்திக்கணும். அந்த பேக்கு கண்ணுல ஒத்திக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு 3 ரவுண்ட் அடிக்கணும். அந்த 3 ரவுண்ட் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரிகரன் சுத்தி 3 வாட்டி நம்மளே சுத்தி வரணும். சுத்தி வந்து அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ஜபமே பண்ணணும். அதுதான் நம்ம சிறந்த. எதுவுமே நம்ம தலையால பாடுறதா ரொம்ப நல்லது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்பவுமே நம்ம பகவானுக்கு நம்ம முதல்ல கோவிலுக்கு இல்ல அது புரியுது. அது எப்பவுமே பகவான் கோவில போனாலும் சரி, எங்க போனாலும் பகவான் எங்க இருக்கிறாரு சரி, உடனே முட்டிக்கால் போட்டு டக்குன்னு தலையெடுத்து அவரு பாத சேவனம் பண்றோம். அவருடைய பாதம் நம்ம தலையில படணும், அந்த உச்சம் தலையில படணும். அப்ப நம்ம பார்த்து தலையை வைக்கணும். அதுதான் அது சொல்லப்படுறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதை படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சைதன்ய லீலாவிலிருந்து பிரசாத சேவை மற்றும் ஸ்ரீல பிரபுபாதரின் பிரசாத சேவா பற்றிய நிகழ்வுகள். நிமாய் பண்டிதர் 20 சன்னியாசிகளுக்கு பிரசாதம் வழங்குகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். இப்ப நிமாய் பண்டிதர்னு சொல்றாங்க, அது யார சொல்லிக்கிறான் தெரியுதுங்களா? சைத்தன்ய சராமல கிளாஸ் போயிட்டு இருக்கீங்கல்ல. ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். சரி, ஓகே. ஏன்னா அது ஃபர்ஸ்டே சொல்லிடலாம், தெரியாதவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான். நிமாய் பண்டிதர்னா நம்மளுடைய பிரபு நிமாய் பண்டிதர் நவத்வீபாவில் உள்ள பலதரப்பட்ட மக்களிடமிருந்து அடிக்கடி பரிசுகளை பெறுவார். அவர் ஒரு வீட்டுக்காரராக சிறந்த முன்மாதிரியை வைத்தார் மற்றும் பரம இறைவனை போலவே தொண்டு செய்தார். நிமாய் ஒரு ஏழையை காணும் போதெல்லாம் அவருக்கு உணவு, உடை அல்லது பணத்தை அன்புடன் வழங்குவார். இதன் மூலம் ஏழைகளுக்கு தாராளமாக பரிசுகளை வழங்கினார். முடிவில்லாத பெரும் திரளான விருந்தினர்கள் ஆண்டவரின் இல்லத்திற்கு வருகை தந்தனர். இறைவன் ஒவ்வொருவருக்கும் அவரவர் பதவிக்கேற்ப மரியாதை அளித்து அவருடைய முழு திருப்திக்கு சேவை செய்தார்.
சில நாட்களில் சன்னியாசிகள் அவருடைய வீட்டிற்கு செல்வார்கள். இறைவன் அவர்களுக்கு பணிவிடை செய்வார். ஒரு முறை 20 சன்னியாசிகள் ஒரே சமயத்தில் வந்ததால் அவர்கள் அனைவருக்கும் சமைத்து தரும்படி பகவான் கண்ணையிடம் சொல்லிவிட்டார். சமைத்து தரும்படி பகவான் அன்னையிடம் சொல்லி அனுப்பினார். ஹரே கிருஷ்ணா பிரபு. 20 சன்னியாசிகளுக்கு அப்படி கண்டினியூ பண்ணுங்க பிரபு. சன்னியாசிகளுக்கு உணவளிக்க வீட்டில் எதுவும் இல்லாததால் அம்மா சசி உடனடியாக கவலையில் ஆழ்ந்தார். பிரச்சனையில் தொலைந்து போன அவள் தனக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் யாரோ கொண்டு வந்து சமையலறையில் விட்டு சென்றதை அவள் கவனிக்கவில்லை. லக்ஷ்மி தேவி உடனடியாக சமையலறைக்கு சென்று பொருட்களை கண்டு மகிழ்ந்து சில சிறப்பு பொருட்களை சமைத்தார். சமைத்த பிறகு இறைவன் ஏற்பாடுகளை சரிபார்த்து சன்னியாசிகளை அமர அழைத்தார். அவர்களின் பிரசாதத்தை அவர் மேற்பார்வையிட்டார் மற்றும் அவர் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் திருப்திப்படுத்தினார். இவ்வாறே இறைவன் தம் விருந்தாளிகள் அனைவரையும் திருப்திப்படுத்தி பூரணமான எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உலகிற்கு கற்பித்தார். ஒரு இல்லத்தரசியின் ஒரே பேரண்டா ஒரு இல்லத்தரசியின் தலையாய கடமை விருந்தினருக்கு பணிவிடை செய்வதே. பொறுப்புள்ள இல்லத்தரசிகள் அந்த தரத்தில் வாழ்கின்றனர். விருந்தினரை முறையாக பரிமாறி திருப்திப்படுத்தாத வீட்டுக்காரர் மிருகத்தை விடவும் பறவையை விடவும் மோசமானவர். தங்களின் முந்தைய அநாகரிக செயல்களின் காரணமாக விருந்தோம்பல் செய்ய போதிய வசதி இல்லாதவர்கள் கூட குறைந்தபட்சம் உட்கார இடம், சிறிது தண்ணீர் மற்றும் ஓய்வெடுக்க ஒரு இடம் வழங்கலாம். அந்த எளிய விருந்தோம்பல் எந்த விருந்தினரையும் அன்புடனும் பாசத்துடனும் வழங்கினால் போதும். பக்தியுள்ள ஒரு இல்லத்தரசி வறுமையில் வாடலாம் மற்றும் விருந்தினருக்கு பணிவிடை செய்வதற்கு மிக குறைந்த அளவே வைத்திருக்கிறார். ஆனால் அவரது சுபாவம் விருந்தோம்பல் இருக்க வேண்டும். அப்படி கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. குடிநீரையும் தண்ணீரையும் வழங்கலாம். அதில் விருந்தினர் தனது கால்களை கழுவலாம். அவர் ஒரு புல் விரிப்பை வழங்கலாம். அதில் விருந்தினர் உட்காரலாம் அல்லது ஓய்வெடுக்கலாம். மேலும் பயணிகளின் செவிகளை மகிழ்விக்க இனிமையான வார்த்தைகளை வழங்கலாம். விருந்தாளி தனது வீட்டை விட்டு வெளியேறுவதை தடுக்க முழு மனத்தாழ்மையுடன் முயற்சி செய்ய வேண்டும் மற்றும் அவரது பணிவான விருந்தோம்பலில் ஏதேனும் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். விருந்தினரை திருப்திப்படுத்த மனப்பூர்வமாக முயற்சி செய்யும் ஒரு வீட்டுக்காரர் விருந்தோம்பல் செய்பவராக கருதப்படுகிறார். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரம புருஷ பகவான் ஒரு பரிபூரண இல்லத்தரசியின் முன்மாதிரியை வைத்து தன் விருந்தாளிகளுக்கு மேலும் ஏதேனும் தேவைகள் உள்ளதா அல்லது அவர்கள் திருப்தி அடைகிறார்களா என்று திரும்ப கேட்டார். அந்த விருந்தினர்கள் நிச்சயமாக ஸ்ரீமதி லக்ஷ்மி அதிர்ஷ்ட தெய்வம் மற்றும் கடவுளின் உன்னத புருஷர் முழு பிரபஞ்ச வெளிப்பாட்டின் உரிமையாளரான நாராயணன் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உணவளிக்க மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். பரமாத்மாவின் அற்புதமான செயல்களால் பிரம்மா போன்ற பெரிய ஆன்மாக்கள் மற்றும் பிற தேவர்களால் போற்றப்படும் அந்த தெய்வீக உணவு நவத்வீடத்தில் சாதாரண மக்களுக்கும் சாதாரண குடிமக்களுக்கும் விநியோகிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து சைத்தன்ய பாகவத்துல ஆதி காண்டத்துல 14வது சிலம்பு 10ல நம்ம படிச்சிருக்கோம். 10ல இருந்து 28 வரைக்கும் படிச்சிருக்கோம். ஏன்னா சைத்தன்ய சாராமத்துல படிக்கிறவங்களுக்கு இதை பத்தி தெரியும். இப்ப நம்ம இது வந்து ஒரே பேரா, இது வந்து ஒரே இதுல நம்ம 4 ஸ்லைடா போட்டு படிச்சிருக்கோம் நம்ம இதுல. சரி, இது வந்து இப்ப ஏற்கனவே சைத்தன்ய சாராமத்துல படிச்சிருப்பீங்க. கொஞ்சம் மாதாஜி இருக்காங்க, பிரபுஜி இருக்காங்க. இப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்கன்னா நம்ம எப்படி உபதேசம் பண்ணணும், எப்படி நாம அவங்களை பரிமாறணும்ன்றது ரொம்ப அழகா சொல்லுங்க. உங்களுடைய புரிதல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீ எல்லாரும் ஒரு வேளை சொல்ல முடியும், ஏன்னா டைம் முடிய போகுது. இதோட முடிச்சுக்கலாம். நாம உங்களை புரிதல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி, நீங்க எப்படி நினைக்கிறீங்க? முதல்ல வாங்க நின்முகத்தோட வரவேற்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து இருப்பிடத்துல உட்கார வச்சு தண்ணி கொடுக்கணும். முதல்ல உங்களுக்கு வந்து உட்கார வச்சு அப்புறம் தண்ணி கொடுக்கணும். முதல்ல ஃபேன் எல்லாம் போட்டு விட்டு அவங்களுக்கு வசதியா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி ஃபேனு இதெல்லாம் போட்டு உட்கார வைக்கணும். அதுக்கப்புறமா இன்முகத்தோட பேசணும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன தேவை, காஃபியோ டீயோ அந்த டைமுக்கு எந்த டைம் வந்திருக்காங்களோ அதை பொறுத்து இருக்கு. முதல்ல அவங்களுக்கு காஃபியோ டீயோ ஏதோ ஒண்ணு
இது போட்டு கொடுத்து அவங்கள சாப்பிட வைக்கணும். அவங்க பாவத்தை மனசு உண்டு பண்ணணும், பாவத்தை கொடுக்கணும். டீ காஃபி நம்ம குடிக்க மாட்டோம் மாதாஜி. இல்ல ஐஸ்கிரீம் கொடுக்கலாம்ல பிரபுஜி. இல்ல அதாவது நாம வந்து டீ நம்ம நான் என்ன சொல்றேன், பகவான் உணர்வுல நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வேதங்கள் என்ன பால் சொல்லப்பட்டதோ அது கொடுக்கலாம்ல பிரபுஜி. பால் கொடுக்கலாம். அது டீ காஃபி சொல்றீங்களே அது சொல்லக்கூடாது. அதுதான் நம்மளோட உணர்வு வரக்கூடாது. வாயில வருது பிரபுஜி, வேற அது ஒண்ணும் நம்ம இல்ல. பக்தியில நம்ம இருக்கும்போது அது கூட வாயில வரக்கூடாது. அது நினைக்க கூட நம்மள அதுக்குதான் நம்ம இவ்வளவு தூரம் நம்ம நான் போராடி இருக்குது. சுத்தமா குடிச்சிருந்தேன். சரி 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 பால் சரி எல்லாம் அது பால் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல வசதியா காற்றோட்ட வசதியான இடத்துல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, ஏது இருக்காங்க எல்லாம் விசாரிச்சு அவங்கள சந்தோஷப்படுற மாதிரி எந்த இதுவா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம். அதெல்லாம் பண்ண சின்ன குழந்தைங்களா இருந்தா தைரியமா இருங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். கொஞ்சம் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா நல்லா பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்க ரெஸ்ட் எடுத்துக்குங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டீங்களா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அதுக்குள்ள நம்ம இதெல்லாம் பௌதிகம் மாதாஜி. இதெல்லாம் பௌதிகம். இதெல்லாம் பேசக்கூடாது. நம்ம ஆன்மீகத்துல மட்டும் தான் நம்ம பேசணும். ஏன்னா நம்ம எடுக்கிற கிளாஸ் ஆன்மீக கிளாஸ். ஸோ இது பௌதிகத்துல எப்படி இருக்கீங்க அதெல்லாம் நம்ம கேட்கணும். இது பகவான் உணர்வு கிடையாது. இது சாதாரணமா நம்ம பேசுறது. ஒரு இடத்துல நம்ம வீட்டு விருந்தினர் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு முதல்ல நம்ம தண்ணி கொடுக்கணும், முதல்ல உட்கார்றதுக்கு இடம் கொடுக்கணும், அதுக்கு நம்ம இடம் சுத்தப்படுத்தி கொடுக்கணும். ஆனா அந்த இடம் உட்கார்ற இடம் கூட வந்து நம்ம வந்து ரொம்ப சுத்தப்படுத்தி கொடுக்கணும். பிரபுஜி அப்படி நம்ம ஒரு கிளீன் ஒரு மரியாதைக்குரியவங்க பிரபுஜி மரியாதையோட நம்ம பேசணும். மரியாதைக்குரியவங்க யாராவது வந்தாக்க அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு அவங்களுக்கு விசிறி அவங்களுக்கு இதமான இதத்தை செய்யணும். ஓகே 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 எல்லாரும் நமஸ்காரம் பண்ணணும். ஓகே ஓகே. அதாவது வயசுல மூத்தவங்க. ஆமா அதான் மாதாஜி சொல்ற மாதிரி வயசுக்கு மூத்தவங்க நம்மளுடைய நம்மளுக்கு உயர்ந்த உள்ளவங்களும் கண்டிப்பா வந்து அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும் சாதாரணமாவே. அப்படி நம்ம எதுவும் சேர் இல்லை உட்கார்றது கொள்றது இல்லைன்னா நம்ம அந்த இடத்த சுத்தப்படுத்தி அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஏதாவது ஒரு கிளாத் மாதிரி போட்டு அதுல அவங்களை பணிவா உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான நீர் ஆகாரம் கொடுத்து அவங்களை விசிற விட்டு ஃபேன் இருந்தா ஃபேனை போட்டு விட்டு அது அமர இருந்துட்டு அப்புறம் பகவான் உணர்வை பத்தி அவங்கள்ட்ட பேசலாம். பேசிட்டு எப்படி இருக்கீங்க எல்லாம் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இப்ப நான் பௌதிகத்தை ரொம்ப நம்ம பேசுறது அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஆன்மீகத்தை கோயில் கட்டுறவங்களா இருந்தா கோயில் எவ்வளவு தூரம் இருக்கு, வேற ஏதாவது பண்ண முடியுமா கோயிலுக்கு, அப்படி பேசல பிரபுஜி பண்ணலாம். இப்ப நம்ம வீட்டுல உள்ள பிரசாதத்தை நம்ம பிரசாதத்தை கொடுக்கலாம். அப்புறம் துளசி இலைய நீர் வச்சு நம்ம துளசி இலை கொடுக்கலாம். இந்த மாதிரி பிரசாதம் வைக்கலாம் நம்ம கொடுத்து அவங்கள இது பண்ணலாம். இப்போ இதுதான் நம்மள சொல்லப்படும். இதுதான் நம்ம இந்த இதை பற்றி நம்ம சைத்தன்ய சராமத்துல இந்த இதுல வந்து ஆதி காண்டத்துல வந்து 14வதுல இதுதான் சொல்லப்பட்டுள்ளது. நாம இந்த மாதிரி தான் வழிமுறை பண்ணணும். ஏன்னா இப்போ முன்னாடி படிச்சுட்டு நம்ம பௌதிகத்தை பேசக்கூடாது. நம்ம என்ன சொல்லப்பட்டோ அது மட்டும் பெறலாம். அதுல எல்லாத்தையுமே உரிமையாளையானா நம்ம நாராயணன் தான், நம்மளுடைய பகவான் தான் இல்லைங்களா. அவரை மனசுல வச்சுதான் நாம எதுவா இருந்தாலும் அவங்க தனிப்பட்ட முறையை உணவளிக்க மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். பரமாத்மன் அற்புதமான செயல்களை பிரம்மா மற்றும் பெரிய ஆன்மாக்கள் கூட மற்றும் பிற தேவர்களை போற்றப்படும் அந்த தெய்வீக உணவு, அதாவது சாத்வீக, அதாவது நவதீப்ல வந்து சாதாரண மக்களுக்கும் சாதாரண குடிமும் விநியோகப்பட்டது. எப்படி அவங்க சொல்றாங்க பாத்தீங்களா. அது மாதிரி பகவானுக்கு நாம வந்தவங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறது நல்லது. நீர் ஆகாரத்துல நம்ம துளசி இலை போட்டு பகவானுடைய நீர் ஆகாரம் அது கொடுக்குறது நல்லது. ஸோ இந்த மாதிரி கொடுத்து அவங்களுக்கு உபதேசம் பண்ணி அதுக்கப்புறம் பகவானுடைய லீலையை பத்தி பேசிட்டு என்ன பிரச்சனை அதுக்கப்புறம் பேசுறதுதான் நல்லது. இதுதான் நம்ம ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோட முடியுது, இந்த கிளாஸ் முடிச்சுக்கலாம். நாம இன்னைக்கு எத்தனை ஸ்டைல் பண்ணிருக்கோம்? 119. நாளைக்கு அடுத்த நாள் வந்து 120 நம்ம ஞாபகப்படுத்தலாம். வாஞ்சகல்பதராய கிருப சிந்தே ரசபாதனா நம்பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்த கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் சச்சித். ஹரே கிருஷ்ணா.